ஆமா, நிறைய இருக்கு ஸ்லோகங்கள். நிறைய இருக்கு. 3 வாரம் ஆகும் மாதாஜி. 2 இல்லைன்னா கண்டிப்பா 3 வாரம் ஆகும் மாதாஜி. 55 ஸ்லோகன்ஸ் இருக்கு. அதாவது ஒரே ஒரு ரிக்வெஸ்ட் மாதாஜி. சொல்லுங்க மாதாஜி. கொஞ்சம் சத்தமா நீங்க. கண்டிப்பா மாதாஜி, கண்டிப்பா. ஏன்னா இங்க இந்த ஃபேன் ஓடுறதுனால ஏசி கூட இல்ல, ஃபேன் ஓடுறதுனால கொஞ்சம் சத்தம் இதாகும். ஒரு சில சமயம் கேட்கவே மாட்டேன். ஹெட்போன் போட்டு அது கண்டிப்பா. ஏன்னா நானும் இங்க வந்துட்டு இது பண்றேன் இல்லைங்களா, புக்ஸ் எல்லாம் பக்கத்துல வச்சிருக்கிறதுனால அந்த சப்தம் கொஞ்சம் கம்மியா தான் கேக்குதுன்னு நினைக்கிறேன். கண்டிப்பா மாதாஜி, நான் கொஞ்சம் சத்தமா பேசுறேன். அது ஸ்பீக்கர் கிட்ட இருக்கறனால அப்படி இருக்கு. ஹெட்போனை போட்டா கேட்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா டிவோட்டீஸ், எல்லாருக்கும் வணக்கங்கள். நம்ம பக்தி சதாச்சார்ல சீரீஸ் ஆஃப் பிரேயர்ஸ் இன் பாகவதம் அதுதான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அதுல நிறைய பிரேயர்ஸ் நம்ம பார்த்தாச்சு. நிறைய ரிலேஷன்ஸ். பிரேயர்ஸை பொறுத்த வரைக்கும் பக்தர்களோட அந்த மனநிலை, அந்த நிலையில இருந்து நம்ம இந்த பிரேயர்ஸை கேட்க கேட்க நமக்கு நிறைய புரிதல்கள் வரும். பகவானை பத்தி குளோரிஃபை பண்ண ஏன்னா நம்ம வந்து பகவானை பத்தி எவ்வளவு மனசுல அந்த பிரேயர்ஸை நம்ம உச்சரிக்கிறோமோ அந்த அளவுக்கு நமக்கு பியூரிபிகேஷன் கிடைக்கும், அந்த அளவுக்கு நம்ம ஸ்பிரிச்சுவலா ப்ராக்ரஸ் ஆகும். இன்னும் நம்ம எல்லாம் கொஞ்சம் அந்த இன்னும் அந்த ஸ்டார்டிங்ல இருக்கிறதுனால பிரேயர்ஸ் அந்த அளவுக்கு இன்னும் சொல்ல தெரியாததுனால துருவ மகாராஜர், பிரகலாத் மகாராஜர் எல்லாருமே கொஞ்சம் பிரேயர்ஸ் ஆரம்பத்துல என்ன குழந்தையா இருந்தப்போ பிரேயர்ஸ் அவங்களுக்கு சொல்ல தெரியாம இருந்தப்போ இதுவா இருந்தது இல்லைங்களா. அதே மாதிரி நமக்கு இன்னும் சொல்ல தெரியல. ஆனா பகவானோட அனுகிரகம், பியூர் டிவோட்டிஸோட ஆசீர்வாதம் இதெல்லாம் கிடைக்கும் போது நம்மளாலையும் பிரேயர்ஸ் நல்லபடியா உள்வாங்க முடியும். சொல்ல தெரியல அப்படின்னு எனக்கு பிரேயர்ஸ் நம்ம நல்லபடியா உள்வாங்கி அந்த மூட், அந்த மனநிலையில இருந்து, இப்ப அர்ஜுனர் பயந்து இருந்தாங்க இல்லைங்களா, அஸ்வத்தாமர் வந்து அந்த பிரம்மாஸ்திரத்தை எழுதப்ப அந்த பயம் அப்படின்ற எண்ணத்தோட அந்த பிரேயர்ஸ், பகவான் தான் ஒரே பாதுகாப்பு, அந்த மனநிலையில பார்த்தோம். பீஷ்மர் அவங்களது வந்துட்டு இருக்கும் தருவாயில அவங்க என்ன மாதிரி நிலையில இருந்து பிரேயர்ஸ் பண்ணாங்க அப்படின்றத பாக்குறோம் இல்லைங்களா. தேவகூதி அம்மா அவங்க வந்து அந்த விரக்தி அந்த நிலையில இருந்து அவங்களோட பிரேயர்ஸ் நம்ம பாக்குறோம். அது மாதிரி குந்தி மகாராணி அவங்க வந்து கிருஷ்ணர் தன்னோட இருக்கும்போதுதான் சந்தோஷம், இல்லாதப்போ வருத்தம் அப்படின்றத வந்து சொல்லியிருந்தாங்க இல்லைங்களா. அதனால கஷ்டமே இருந்தாலுமே பகவான் கூடவே இருக்கணும் அப்படின்னு அந்த மனநிலை. இப்படின்னு நம்ம வந்துட்டு ஒரு பிரேயர்ஸ் நம்ம பார்த்துக்கிட்டே வரோம். எல்லா பிரேயர்ஸ்லயும் ரொம்ப ஆழமான கருத்துக்கள், அந்த மனநிலை. துருவ மகாராஜர் செல்வம் வேண்டி பக்தி பாதைக்கு வந்தாங்க, ஆனா பகவானை பார்த்த அந்த நொடியில எனக்கு அதெல்லாம் உச்சமா பார்த்தாங்க அப்படின்றதையும், அதாவது ஜட உலக விஷயங்கள்லாம் அவங்களுக்கு ரொம்ப கம்மியா தெரிஞ்சது அப்படின்றத நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அப்ப நம்மளுக்கும் இந்த ஜட உலக ஆசைகள் இருக்கதான் செய்யுது இல்லைங்களா. அப்ப நம்மளும் துருவ மகாராஜர் அந்த நிலையில இருந்து நம்மளோட ஆசைகள்லாம் பகவான் முன்னிலையில பார்க்கும்போது அதெல்லாம் ஒண்ணுமே இல்லாததாயிடுது இல்லைங்களா. அப்போ அவங்களோட ரியலைசேஷன்ஸ், பகவான் வந்து நித்தியமானவங்க, தேவர்கள் கிட்ட நம்ம கேட்டாலுமே அது வந்து நமக்கு அந்த ஒரு டைம் பீரியடுக்கு தான் கிடைக்கும். ஏன்னா தேவர்களுமே ஒவ்வொரு அனிகிலேஷன் கிரியேஷன், அந்த அப்போ வந்து அவங்களுமே மாற்றம் அடைஞ்சிருவாங்க. பிரம்மா இடத்துக்கு வேற பிரம்மா வருவாங்க, இந்திரன் இடத்துக்கு வேற இந்திரன் வருவாங்க. அப்படின்னும் போது நம்ம கொடுக்குற பிரேயர்ஸ் தேவர்களோட நிலைப்பாடு எல்லாமே ஒரு டைம் பீரியட்ல தான் இருக்கு. ஸோ அதெல்லாம் டெம்பரவரி அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அப்படி உயர்ந்தவங்கன்றதெல்லாம் தெரிஞ்சுக்கிறோம். இந்த மாதிரி நிறைய ரியலைசேஷன்ஸ் நம்ம பார்க்க நமக்கும் ஒரு நாலேஜ் நம்மளுக்கும் கெயின் ஆகுது. பகவானோட அனுகிரகத்துல இன்னும் நிறைய டிவோட்டிஸோட பிரேயர்ஸ் நம்மளும் பார்க்கலாம், நல்லபடியா மனசுல உள்வாங்கிக்கலாம். இன்னைக்கு நம்ம வந்து பிரகலாத் மகாராஜரோட பிரேயர்ஸ் பார்க்க போறோம். ஸ்கிரீன் ஷேர் பண்ணிடுறேன். ஸ்கிரீன் தெரியுதுங்களா? தெரியுது மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. தெரியுது மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஒவ்வொரு இது வந்து 7வது காண்டத்துல 9வது அத்தியாயம் நம்ம பாக்குறது பிரகலாத் மகாராஜரோட பிரேயர்ஸ் அப்படின்றது. 7வது காண்டம் அப்படின்றதே வந்து முழுக்க முழுக்க பிரகலாத் மகாராஜருக்காக நம்ம வந்து பார்க்கக்கூடிய ஒரு காண்டம். அந்த காண்டம் யாரும் ஏன்னா பாகவதம் வந்து கான்வர்சேஷன் இல்லைங்களா. அப்ப யாருக்கும் இடையில இந்த கான்வர்சேஷன் நடந்தது அப்படின்னு பார்த்தோம்னா அது வந்து எல்லாருமே மியூட் பண்ணிக்கோங்க. சோ தட் சார் ஹரே கிருஷ்ணா. யாருக்கும் நடந்தது அப்படின்னு பார்த்தோம்னா நாரத் முனிக்கும் யுதிஷ்ட மகாராஜருக்கும்.
ஹரே கிருஷ்ண மாதாஜி, பிரணாம்ஸ். நாரத முனிவருக்கும் யுதிஷ்ட மகாராஜருக்கும் இடையில் நடந்த கான்வர்சேஷன்ஸ் தான் 7வது காண்டத்துல. சரிங்களா? எப்படி ஏன்னா சுகதேவ் கோஸ்வாமி பரிஷத் மகாராஜருக்கு பாகவதம் நரேட் பண்றாங்க. அது மாதிரி சுத கோஸ்வாமி நைமிஷாரண்ய ரிஷிகளுக்கு நைமிஷாரண்யத்துல அங்க சேஜஸ்க்கு பாகவத்தை ரிசைட் பண்ணிட்டு இருக்காங்க. இப்படிதான் வருது இல்லைங்களா? இப்ப நாரதர் யுதிஷ்டரும் வராங்க அப்படின்னும் போது பரிஷத் மகாராஜர் வந்து கேட்டிருப்பாங்க ஒரு கேள்வி சுகதேவ் கோஸ்வாமிகிட்ட. பகவான் வந்து பார்ஷியலா இருக்காங்களா, அவங்களோட ஆக்டிவிட்டிஸை நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறது? ஏன்னா வந்து சிசுபால வந்து அந்த ராஜசூரிய யஜ்ஞம் பண்ணாங்க இல்லைங்களா? இந்த ராஜசூரிய யஜ்ஞத்தப்போ சிசுபாலர் என்ன பண்ணிருப்பாங்க, பகவான் வந்து அழிச்சிருப்பாங்க இல்லைங்களா? அப்ப என்ன ஆகிருப்பாங்க, அவங்க பகவானோட லோகத்தை, அதாவது பிரம்மஜோதி அவங்க அடைஞ்சிருப்பாங்க. அதே ஆனா சிசுபால் எப்படி இருந்தாங்க, ரொம்ப பொறாமை உணர்வோடு இருந்தாங்க பகவான்கிட்ட இல்லைங்களா? பிறந்த நாள்ல இருந்து அவங்களுக்கு, அதாவது நினைவு தெரிஞ்ச நாள்ல இருந்து அவங்களுக்கு பகவான் மேல துவேஷம் தான். அப்படின் போது முழுக்க முழுக்க கம்சன், அப்புறம் வந்துட்டு இவங்க சிசுபால் இவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா அந்த ஒரு பயம், என்வி, இந்த நிலைப்பாட்டுலதான் அவங்க எப்பயுமே பகவான்கிட்ட இருந்தாங்க. அப்படின் போது அவங்களுக்கு நிறைய தவறுகளும் செஞ்சிருந்தாங்க. அப்படின்னும் போது அபச்சாரப்பட்டிருந்தாங்க. அவங்களுக்கு வந்து பிரம்மஜோதி கிடைச்சது. அப்ப வேணா அப்படின்றவங்க பிருத்து மகாராஜரோட தந்தை வேணா இல்லைங்களா? அவங்க வந்து அவங்களும் ஒரு தவறான செயல்கள் தான் செஞ்சுட்டு இருந்தாங்க இல்லைங்களா? அப்ப அவங்க வந்து மோட்சம் அடையல. அப்ப எதனால இந்த பாகுபாடு? இவங்களும் தவறுதான் செஞ்சிருக்காங்க, பகவானை என்வி பண்ணிருக்காங்க. அவங்களும் வந்து தர்மப்படி இருக்குல்ல, வேணாம் இருக்குல்ல. ஆனா இவங்க 2 பேர், ஒருத்தவங்க வந்து பகவானை அடையல, ஒருத்தவங்க வந்து பகவானை அடையிறாங்க. இதுக்கு என்ன காரணம்? இதை எப்படி புரிஞ்சுக்கிறது அப்படின்னு வந்து பரீட்சித் மகாராஜர் கேட்டிருப்பாங்க. அப்பதான் சுகதேவ் கோஸ்வாமி வந்து நாரத மகாராஜருக்கும் யுதிஷ்ட மகாராஜருக்கும் இடையிலான அந்த கான்வர்சேஷனை கொண்டு வருவாங்க. அப்ப யுதிஷ்ட மகாராஜர் இதே மாதிரிதான் கேட்டிருப்பாங்க. சிசுபால் இவ்வளவு தூரம் வந்துட்டு என்வியா இருந்தப்பையும் அவங்க பகவானோட பிரம்மஜோதி அடைஞ்சது எப்படி அப்படின்றது வந்து கேட்டிருப்பாங்க. இதை நம்ம எப்படி எடுத்துக்கிறது அப்படின்றத கேட்டிருப்பாங்க. அப்பதான் நாரத முனிவர் வந்து சொல்லுவாங்க, கம்சனா இருக்கட்டும், சிசுபாலா இருக்கட்டும், பகவானை எப்பயுமே துவேஷமா என்ன பண்ணிட்டு இருந்தாங்க, நினைச்சிட்டு இருந்தாங்க. ஆனா யாரை நினைச்சுக்கிட்டே இருந்தாங்க, பகவானையே நினைச்சிட்டு இருந்தாங்க. வேற வேற சிந்தனையே இல்லை இல்லைங்களா? அவங்களுக்கு எல்லாம் முழுக்க முழுக்க எப்படியாவது பகவானை அழிச்சிடணும் கம்சனுக்கு. அதே மாதிரி சிசுபால இருக்கும். ஆனா யாரை நினைச்சிட்டு இருந்தாங்க, பகவானையும் நினைச்சிட்டு இருந்தாங்க இல்லைங்களா? அப்ப அந்த நினைவு கிருஷ்ணரை எப்பயும் மனசுலயே நினைச்சுக்கிட்டே இருந்ததுனால அவங்க அந்த பிறவி முடியும் சமயத்துல அவங்க என்ன பண்றாங்க, பகவான் பிரம்மஜோதிக்கு அடையிறாங்க. ஆனா வேணான்றவங்க அப்படி பண்ணல இல்லைங்களா? பகவான் மேல மனதை நிலைநிறுத்தி பகவான் அவங்க வந்து துவேஷிக்கல, அதே மாதிரி பகவானுக்கு பக்தியும் பண்ணல. சோ அதனால அவங்களால என்ன பண்ண முடியல, பகவான் லோகம்லாம் போக முடியல, அவங்க நரகத்துக்கு போயிட்டாங்க. அப்போ நம்ம அன்பை காமிச்சாலும், டிவோஷனல் சர்வீஸ் காமிச்சாலும் சரி, துவேஷத்தை காமிச்சாலும் சரி, கிருஷ்ணரை நினைச்சுக்கிட்டே இருந்தோம்னா பகவான் என்ன பண்ணுவாங்க, நமக்கு அனுகிரகம் பண்ணுவாங்க அப்படின்றதான். இதுல வந்து பார்ஷியாலிட்டி கிடையாது அப்படின்றதான் சொல்லுவாங்க நாரத முனிவரும். அப்ப யுதிஷ்ட மகாராஜனும் அது மாதிரி கேட்டுட்டே வருவாங்க. அப்புறம் ஜெய விஜயன் அவங்க வந்துட்டு இதுல வைகுண்டத்துல இருக்காங்களே, அங்கதான் வந்து வைகுண்டத்துக்கு போகும்போதே இந்த ஜட உலக விஷயங்கள் இருக்காது இல்லைங்களா? அந்த முக்குணங்கள்லாம் இருக்காது. அப்படி இருக்கும்போது அவங்க ஒரு தப்பு பண்ணி கேர்ஸ் கிடைச்சி கீழே மறுபடியும் அவங்க வந்து இந்த மாதிரி வந்து 4 குமாரர்களால கேர்ஸ் கிடைச்சி மறுபடியும் அவங்க வந்து இந்த மாதிரி பிறந்திருக்காங்களே அப்படின்னு கேட்கும்போது, அதற்கும் வந்து ஆக்சுவலா அது வந்து பகவான், அதான் பகவானோட ஆக்டிவிட்டிஸ். பகவான் தன்னோட அவதாரங்கள் அப்போ அங்க உள்ள எல்லாரையும் கொண்டு வருவாங்க இல்லைங்களா? அப்போ பகவானை எதிர்த்து போரிடணும்னா கூட அதுவும் டிவோட்டிஸால மட்டும்தான் முடியும், அந்த ரோலை பிளே பண்றதுக்கு. சாதாரண மனிதர்களால, லிவிங் ஆத்மாவால பகவானோட எதிர்த்து போரிடுற சக்தி எல்லாம் அவ்வளோ வந்து கிடைக்கவே கிடையாது. அப்போ அந்த தன்னோட பாஸ்ட் டைம்ல தன்னோட டிவோட்டிஸையும் கொண்டு வரணும் அப்படின்ற ஒரு நிலைப்பாட்டுல ஜெய விஜயனை வந்துட்டு அவங்க வந்து அந்த ஒரு சின்ன ஒரு மாயை போட்டு குமாரர்கள்கிட்ட இருந்து அவங்களுக்கு கேர்ஸ் கிடைச்சி அவங்க வந்து இங்க பிறக்குறாங்க. 3 இதுல ஜென்மங்கள்ல அசுரர்களா அப்படின்றது நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இப்படி பகவானோட ஆக்டிவிட்டிஸ்ல மேலேருந்து பார்த்தா நமக்கு ஒரு கிளியரான ஒரு விஷயங்கள் டக்குன்னு புரிதல், அதாவது ஆச்சாரியர்கள் சம்பந்தம் இல்லாமலோ, பரம்பரையிலேருந்து குருக்களோட கைடன்ஸ் எல்லாம் இல்லாமலோ நம்ம படிச்சோன்னா நமக்கு ஒரு கிளாரிட்டி இருக்காது. எப்படி இது இவங்க சிசுபால் வந்து தவறு தானே பண்ணாங்க, ஆனா அவங்க பிரம்மஜோதி போனாங்க. அதே மாதிரி பூத்தனா அவங்களும் வந்து பிரம்மஜோதி வரைக்கும் போனாங்க இல்லைங்களா? ஆனா இல்ல அவங்க வந்துட்டு உலகமே போனாங்க அப்படின்னு தான் அர்த்தமாகும். அப்ப இவங்கெல்லாம் வந்துட்டு பகவானோட அந்த லோகத்துக்கிட்ட வந்துட்டாங்க. ஆனா
தவறு மற்ற அசுரர்கள்லாம் ஹெல்லுக்கு போறாங்களே அப்படின்போது நம்ம மேலோட்டமா நம்ம பார்த்தோம்னா நமக்கு அந்த புரிதல் இருக்காது. ஆனா ஆச்சாரியர்கள் பரம்பரையோட கைடன்ஸ்ல இந்த மாதிரி பகவத்கீதை, பாகவதம், பியூர் டிவோட்டிஸோட அசோசியேஷன்ல நம்மளால தெரிஞ்சுக்கும் போது அந்த தாத்பரியங்கள் ஓரளவுக்கு நமக்கும் தெரிய வருது இல்லைங்களா? அப்ப இதுதான் ஸ்டார்டிங் பாயிண்ட். நாரத முனிவர் யுதிஷ்ட மகாராஜர் அவங்க 2 பேருக்குமான கான்வர்சேஷன் தான் இந்த 7வது காண்டத்துல நம்ம பாக்குறோம். இதுதான் பேக்ரவுண்ட். அதுல பாத்தீங்கன்னா பிரகலாத் மகாராஜர் ஸ்டோரி எல்லாருக்குமே ரொம்ப நல்லபடியா தெரியும் இல்லைங்களா? அவங்க ஒரு அசுர குலத்துலதான் அவங்க பிறக்குறாங்க. அப்போ ஜெய விஜயன் அவங்க 3 தலைமுறைகள் 3 ஜென்மங்கள் அசுரர்களா பிறக்கணும்னு ஹிரண்யாக்ஷன் ஹிரண்யகசிபுவா பிறக்குறாங்க. ஜெயா ஹிரண்யகசிபாவும் ஹிரண்யாக்ஷனா விஜயனும் பிறக்குறாங்க. அப்போ ஃபர்ஸ்ட் ஹிரண்யகசிபு ரொம்ப சாந்தமா தான் இருந்தாங்களாம். ஒண்ணும் ஒரு டீமனா இருந்தாலுமே ரொம்ப டிமானிக் குவாலிட்டி எல்லாம் வெளியில எல்லாம் காமிக்காம ஒரு நல்ல ஒரு டீமனா இருந்திருக்காங்க. ஆனா ஹிரண்யாக்ஷன் அவங்க என்ன பண்ணாங்க, பூமியை ஒளிச்சு வச்சோடனே வராக அவதாரம் எடுத்து பகவான் அவங்களை அழிச்சாங்க இல்லைங்களா? அப்ப அவங்களுக்கு தன்னோட பிரதரை சகோதரன் அழிச்சதுனால கோபம் வந்துருது. அந்த டிமானிக் நேச்சர் அதுல என்ன பண்ணிடுறாங்க, பகவான் விஷ்ணுவை நான் எப்படியாவது அழிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்ப அந்த ஒரு ஃபயர் அவங்களுக்கு ஏற்படுது. அதுக்கப்புறம் தான் அவங்க பிரம்மாவை நோக்கி தவம் பண்றாங்க. அதுக்கப்புறம் அவங்க வரமும் வாங்குறாங்க. சாகா வரம் வேணும்ன்றாங்க. பிரம்மா எனக்கே அது கிடையாதுன்றாங்க. அப்ப அவங்களுக்கு சில நாம் இதெல்லாம் சொல்லுவாங்க இல்லைங்களா, வரங்கள்ல கேட்பாங்க. அந்த மாதிரி பிரம்மா கொடுத்துருவாங்க. அதுக்கப்புறம் அவங்க அந்த மாதிரி தவம் பண்ணப்ப கயாது அவங்களோட மனைவி பிரெக்னெண்டா இருப்பாங்க. அப்போ தேவர்கள்லாம் அவங்கள, ஏன்னா அசுர குலத்துல இருக்காங்க, ஹிரண்யகசிபு இப்ப பெரிய பவர்ஃபுல் டீமன் ஆகுறாங்க. அவங்க கிட்ட உள்ள வரத்தை வச்சுட்டு இருக்கிறதுனால அவங்கள யாராலையும் அழிக்கவே முடியாது இல்லைங்களா? ஏன்னா பிரம்மாவால் உருவாக்கப்பட்ட யாராலும் நான் அழியக்கூடாதுன்னு சொல்லியிருப்பாங்க இல்லைங்களா? அப்படின்னும் போது எல்லாமே பிரம்மாவோட கிரியேஷன்ல தான் வந்திருக்கும், லிவிங் என்டிட்டிஸ் எல்லாம். அப்படின்னும் போது யாராலையுமே அழிக்க முடியாம பயம் வந்திருக்கும் எல்லாருக்கும். அப்ப எல்லாரும் அவங்களோட கண்ட்ரோல்ல இருந்துட்டு இருக்காங்க. அப்ப இப்படிப்பட்ட அசுரனோட பிள்ளையும் கண்டிப்பா அசுரனா தான் இருக்கும்னு நினைச்சு கில் பண்ண வருவாங்க. அப்ப நாரதர் தான் சொல்லுவாங்க, கணவன் இல்லாத சமயத்துல ஒரு பெண்மணி கிட்ட இப்படி நடந்துக்க கூடாது, அதுவும் இல்லாம ஒரு பெண்மணிகிட்ட சாதாரணமாவே துவேஷம் காமிக்க கூடாதுன்னு சொல்லி இந்த குழந்தை ரொம்பவே சிறந்த டிவோட்டியா இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. தேவர்களுக்கு பகவான் ஏன் சப்போர்ட் பண்றாங்கன்னா இதுதான் காரணம். அவங்க எப்பயுமே பகவானோட கைடன்ஸ்ல தான் அவங்க சென்ஸ் என்ஜாய்மெண்ட்ஸ் பண்ணுவாங்க. அதனாலதான் அவங்களுக்கு பகவான் எப்பயும் என்ன பண்றாங்க, நன்மைகள் செய்யறாங்க, அவங்க பக்கம் இருக்கிறாங்க. அசுரர்கள் என்ன பண்ணுவாங்க, அகங்காரத்தோட பகவானோட பேச்சை கேட்காம சில சமயத்துல செஞ்சதுனால பகவான் அவங்களுக்கு அவங்க பக்கம் ரொம்ப சப்போர்ட்டிவா இல்லை. இதுதான் காரணமா நம்ம பாக்குறோம் இல்லைங்களா? ஆனா தேவர்களும் சென்ஸ் என்ஜாய்மெண்ட்ஸ் தான் பண்றாங்க. ஆனா ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸோட சத்துவகுணத்துல இருந்து வேதத்தில் உள்ள குறிப்பிட்ட முறைப்படி அவங்க என்ன பண்ணாங்க, நல்லபடியா அவங்க தன்னோட சென்ஸ் கிராட்டிபிகேஷன் அவங்க பண்ணிக்கிறாங்க, பகவானோட கோட்பாட்டுக்கு உள்ள பண்ணிக்கிறாங்க அப்படின்றத நம்ம பாக்குறோம். அதனாலதான் தேவர்கள் கூப்பிட்ட உடனே பகவான் வராங்க அப்படின்றத நம்ம பாக்குறோம். சரிங்களா? அப்ப இந்த மாதிரி தேவர்கள் சொன்ன உடனே அவங்க சரின்ட்டு போயிடுறாங்க. நாரதர் உடனே கயாதுவை தன்னோட ஆசிரமத்துல வச்சு அவங்க என்ன பண்றாங்க, நிறைய உபதேசங்கள் கொடுக்குறாங்க. அது பிரகலாத் மகாராஜா ரொம்ப நல்லபடியா அவங்களோட அம்மாவோட கருவில இருந்தே கேக்குறாங்க, ஆழ்ந்து கேக்குறாங்க. அதனால அவங்களுக்கு நல்லபடியா நாலேஜ் கிடைக்குது, அவங்களுக்கு ரொம்ப பக்தி பகவான் மேல ஏற்படுது அப்படின்றதையும் பாக்குறோம். அதுக்கப்புறம் அவங்க ஹிரண்யகசிபுவும் வராங்க. இந்த எல்லா உலகங்களையும் தன்னோட கண்ட்ரோல்ல வச்சிருக்காங்க. அப்போ பிரகலாதரை ஸ்கூலுக்கு அனுப்புவாங்க. ஆனா குருகுலத்துக்கு போயிட்டு வரும்போது வந்தது கேட்பாங்க என்னன்னு, என்ன கத்துக்கிட்டேன்னா விஷ்ணு தான் பகவான், அது கடவுள் அப்படின்னா. உடனே தப்பா சொல்லி கொடுத்துட்டாங்க போல இருக்கேன்னு சொல்லி ஆசிரியர்களை கூப்பிட்டு கேட்பாங்க. இல்ல நாங்க சரியாதான் சொன்னோம். அப்பதான் ஹிரண்யகசிபு கோபம் வரும். எல்லாருமே தன்னோட கண்ட்ரோல்ல இருக்காங்க, உலகங்களும் தன்னோட கண்ட்ரோல்ல இருக்கு, ஆனா தன்னோட பிள்ளை தன்னோட கண்ட்ரோல் இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு தனக்கு விரோதமா இருக்கு, ஆப்போசிட்டா இருக்குன்ட்டு அவங்களும் 2 தடவை பார்ப்பாங்க, சரியா வரல. அப்புறம் 3வது தடவை எல்லாத்தையும் அவங்கள அழிக்கிறதுக்கான எல்லா விஷயங்களையும் அவங்க தன்னை ஈடுபடுத்திப்பாங்க. அப்ப எல்லா விஷயத்திலுமே பகவான் பிரகலாதரை பாதுகாப்பாங்க. எதனால பிரகலாதரை அவ்வளோ பாதுகாக்கிறாங்க பகவான் அப்படின்னு பார்த்தோம்னா, அவங்க நாரதர் கிட்ட இருந்து கைடன்ஸ் எடுத்துக்கிறாங்க. அந்த குரு கிட்டே இருந்து எடுத்துக்கிட்ட கைடன்ஸ் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ சரிவர ஃபாலோ பண்றாங்க. பகவான் கிட்ட பக்தி பண்றாங்க இல்லைங்களா? அதுக்கப்புறம் நம்பிக்கையோட இருக்காங்க, பயம் இல்லாம இருக்காங்க. இப்படி நிறைய டிவோட்டிஸோட குணங்களோட பிரகலாத மகாராஜா ரொம்பவே பெர்ஃபெக்டா இருக்கிறதுனால அவங்கள என்ன பண்றாங்க, பகவான் எவ்வளவு கஷ்டங்கள் வந்தாலும் அதுல இருந்து பாதுகாக்கிறாங்க. நம்மளும் வேதத்தில் குறிப்பிட்டபடி குருவோட கைடன்ஸ்ல பகவானுக்கு நல்லபடியா பக்தி பண்ணும்பொழுது
இந்த ஜட உலகங்கள்ல இருந்து வர கஷ்டங்கள், எப்படி ஹிரண்யாக்ஷன் நிறைய கஷ்டங்களை பிரகலாத் மகாராஜர் கொடுத்தும் அவங்களுக்கு எதுவுமே ஆகல, பகவான் பாதுகாத்தாங்க இல்லைங்களா. அவங்க தன்னை காப்பாத்துவாங்களான்னு யோசிக்கல, சந்தேகப்படல, காப்பாத்துங்கன்னு சொல்லல. ஆனா பக்திய நம்பிக்கையோட பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. அதே மாதிரி ப்ரீச் பண்ணாங்க. இன்னொன்னு இன்ஸ்ட்ரக்ஷன்ஸை ஃபாலோ பண்றது, பகவானை பத்தி எல்லாருக்கும், ஏன்னா அந்த குருகுலத்துல உள்ள நிறைய குழந்தைகள், அசுர குழந்தைகள் எல்லாருக்கும் விஷ்ணுவை பத்தின விஷயங்கள் குளோரிபிகேஷன் பண்ணிட்டு இருந்தாங்க இல்லைங்களா. இந்த மாதிரி அதுக்கப்புறம் வந்துட்டு சத்துவகுணத்துல இருந்து நம்பிக்கையோட பயம் இல்லாம பக்தியில அவங்க ஈடுபட்டு இருந்தாங்க இல்லைங்களா. அப்ப இந்த மாதிரி டிவோட்டிஸ் ஒரு குவாலிபிகேஷன், அப்புறம் ரொம்ப ஹம்பிளாவும் இருக்காங்க. இதெல்லாம் தான் என்னன்னா பகவான், நம்ம ஒரு டிவோட்டிஸா நம்ம வந்து பகவான்கிட்ட அடையவே நெருங்கவே முடியும். அப்ப இதெல்லாம் இருக்கிறதுனால எவ்வளவு கஷ்டங்கள் சிரமங்கள் வந்தாலும் அவங்கள பகவான் என்ன பண்ணாங்க, நல்லபடியா பாதுகாத்தாங்க. ஏன்னா அந்த எதிர்பார்ப்பு கூட இல்லாம பிரகலாத் 5 வயசுல அந்த மாதிரி பிரகலாத் மகாராஜ் இருந்த ஒரு காரணம். அப்ப இதெல்லாம் நம்ம நல்லபடியா தெரிஞ்சுக்கிறோம் இல்லைங்களா. அப்ப நம்மளோட போக்கஸ் எப்படி இருக்கணும்னா பகவான், பக்தி, நம்ம வேதத்தில் குறிப்பிட்ட முறைப்படி குருவோட கைடன்ஸ்ல பகவானை குளோரிஃபை பண்ணிட்டு கலியுக தர்மம் சாண்டிங் பண்ணிட்டு இதை நம்ம நல்லபடியா செய்ய செய்ய ஹம்புலா நம்மளுக்கும் என்ன ஆகும், பகவானோட அனுகிரகம் நல்லபடியா கிடைக்கும். மறுபடியும் இந்த ஜட உலக விஷயங்களையும் தன்னை பாதுகாப்பாங்களான்ற அந்த எண்ணம் கூட இல்லாம நம்மளோட கடமை இதுதான் அப்படின்றது மட்டும் நம்ம ஃபோக்கஸ்டா நம்ம ஃபாலோ பண்ண நமக்கும் ஒரு பெர்ஃபெக்ஷன் கிடைக்கும் நம்மளோட ஸ்பிரிச்சுவல் ப்ராக்ரஸ்ல. அப்ப இந்த மாதிரி நிறைய பாதுகாக்கிறாங்க. அப்பதான் இரண்யகசிபுக்கு ரொம்ப கோபம் வந்துருது. கோபம் வந்தோடனே பகவான் வந்து எங்க இருக்காங்க சொல்லு, விஷ்ணுன்னு சொல்றியே, தூண்ல இருக்காங்களா, துரும்புல இருக்காங்களா, இந்த தூண்ல இருக்காங்களான்னு கேட்பாங்க. ஏன்னா அவங்க எல்லாத்தையும் வந்து உருவாக்குனது எல்லாத்தையும் வந்து தேவர்கள் எல்லாம் அவங்களை மிரட்டி எல்லாத்தையும் சேவிச்சாங்க, அவங்க உருவாக்குன நகரம் எல்லாம். ஆனா அவங்க அரண்மனையில அந்த கோர்ட்யார்டு இருக்கு இல்லைங்களா, அந்த இடத்துல மட்டும் அவங்களே நிர்ணயிச்சாங்களாம், அவங்களே கட்டினாங்களாம் அந்த தூண்கள் எல்லாத்தையும். அதனால அவங்களுக்கு ரொம்ப இதுவா நம்பிக்கையாம், இந்த தூண்ல நானே உருவாக்குனது, இதுக்குள்ள பகவான் இருப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு, இந்த தூண்ல இருப்பாங்களா அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே பிரகலாத் மகாராஜரும் தூண்லயும் துரும்புலையும் இருப்பாங்கன்னு சொல்லுவாங்க. அப்பதான் வந்து தூணை வந்து இரண்யகசிபு உடைப்பாங்க. அப்போ நரசிம்ம பகவான் வெளியில வருவாங்க, நரசிம்மதேவர் வருவாங்க. ரொம்ப ஆக்ரோஷமா இரண்யகசிபு எப்படி விருப்பப்பட்டாங்களோ மரணம், அதே மாதிரி எந்த குறையும் இல்லாம, அதே மாதிரி பிரம்மா கொடுத்த வாக்கு அதையும் நல்லபடியா நிறைவேற்றினாங்க. அதே மாதிரி பிரகலாத் மகாராஜரையும் நல்லபடியா பாதுகாத்தாங்க. இப்படி அந்த அவதாரத்துல அவங்க எல்லாரையுமே சாட்டிஸ்ஃபை பண்ணாங்க இல்லைங்களா. அப்படின்னும் போது இரண்யகசிபு அவங்க வதம் பண்றாங்க. இப்போ இரண்யகசிபுவும் அழிஞ்சாச்சு. இப்ப தேவர்கள் எல்லாரும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ஏன்னா வந்துட்டு பிரம்மா உட்பட எல்லாருமே வந்து பிரம்மா சிவபெருமான்லாம் பகவானுக்கு வந்துட்டு பிரேயர்ஸ் பண்றாங்க. அதே மாதிரி வந்துட்டு எல்லா தேவர்களும் சேஜஸ் எல்லாம் வந்துட்டு எங்களோட தவங்கள்லாம் வந்து அவங்க வந்து பண்ண முடியாம இருந்தது இரண்யகசிபு இருந்தப்ப, இப்ப நாங்க தவங்கள்லாம் நல்லபடியா பண்ணுவோம். அப்புறம் வந்துட்டு இவங்க டான்ஸ்ல ஆடுவாங்க இல்லைங்களா, அவங்கலாம் வந்துட்டு அப்சரஸ்லாம் அவங்களாம் சொன்னாங்க, இது நாள் வரைக்கும் இரண்யகசிபுக்காக நாங்க ஆடிட்டு இருந்தோம், இப்ப வந்துட்டு மியூசிக்லாம் நாங்க வாசிச்சோம், இப்ப வந்துட்டு கந்தர்வர்கள் சொல்லுவாங்க, இப்ப வந்துட்டு நாங்க வந்து அதுல இருந்து விடுதலை ஆயிட்டோம். அப்புறம் யோகிகள்லாம் எங்களோட மிஸ்டிக் பவர்லாம் வந்துட்டு தடைப்பட்டு இருந்தது, இப்ப எங்களுக்கு அதெல்லாம் கிடைச்சது அப்படின்னு சொல்லி எல்லாரும், ஏன்னா அவங்க வந்து தன்னைதான் வழிபாடு பண்ணணும்னு சொல்லிட்டே இருந்தாங்க இல்லைங்களா. அப்போ யாக யஜ்ஞங்கள் எது செஞ்சாலும் அது அவங்களே போய் சேர்ற மாதிரி இருந்தது. அப்போ அதெல்லாம் வந்துட்டு இனிமே நடக்காது அப்படின்னு சொல்லி எல்லாருமே தேவர்கள் எல்லாருமே தன்னோட நன்றிகளை பகவானுக்கு தெரிவிப்பாங்க. அதுக்கப்புறம் பகவான் அப்ப எப்படி இருக்காங்களா, ரொம்ப கோபத்தோட உக்கிரமா இருக்காங்க சரிங்களா. பகவான் வந்து நினைச்சா இரண்யகசிபுவை இந்த மாதிரி அவங்க சொன்ன லிஸ்ட் படியெல்லாம் வந்து அழிக்கணும்னு இல்ல, ஒரு சின்ன பொழுதுல அவங்க அழிச்சிருக்கலாம். அதே மாதிரி பாசிஃபை ஆவறதும் அவங்க சாந்தமாக இருக்கலாம். ஆனா எப்பயுமே பகவான் என்ன பண்ணுவாங்க, பக்தர்களை குளோரிஃபை பண்றதுல அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷம் இல்லைங்களா. இப்ப பாத்தீங்கன்னா யுதிஷ்டிர மகாராஜனையும் பகவான் இப்ப அர்ஜுனரை பகவான் வந்து அவங்க ஒரு கன்ஃபியூஷன்ல இருந்தாங்க, பகவான் வந்து இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்தாங்க, அர்ஜுனர் வந்து கிளாரிபிகேஷன் கிடைச்சிருச்சு. அது மாதிரி யுதிஷ்டிர மகாராஜரும் தனக்கு இந்த ராஜ்யத்துக்காக இவ்வளவு பேர்லாம் வந்து அழிஞ்சு போயிட்டாங்களே, இது தர்மமா அப்படின்னு ரொம்ப வருத்தப்பட்டுட்டே இருந்தாங்க. அப்ப பகவான் அவங்களை பாசிவ் பண்ணாங்க. ஆனா வந்து அவங்க வந்து அது வந்து இன்னும் அந்த மனசு வந்து ஆறாம இருந்தது. அப்ப பகவானால முடியலையா அப்படின்னா, கண்டிப்பா பகவானால முடியும். ஆனா பீஷ்மர் சொல்லி அந்த தர்மங்கள் கிடைக்கணும், எல்லா விஷயங்களும் கிடைக்கணும், பீஷ்மரை குளோரிஃபை பண்றதுக்காக அப்புறம் யுதிஷ்டிர மகாராஜர் பீஷ்மர் கிட்ட இருந்து அவங்க நாலேஜை கெயின் பண்ண சொல்லியிருப்பாங்க இல்லைங்களா. அந்த மாதிரி இப்போ பகவான் வந்து பாசிவா இருக்கலாம் தேவர்கள் மூலியமா, மகாலட்சுமி மூலியமா. ஆனா
இங்க யாரு? பிரகலாத் மகாராஜர் இல்லைங்களா? அவங்கதான் நிறைய கஷ்டங்கள் எல்லாம் அனுபவிச்சிருக்காங்க. பகவான் மேல ரொம்ப சிறந்த பக்தியோட இருந்திருக்காங்க. அவங்களும் குளோரிஃபை பண்றதுக்காக அவங்க அந்த கோபத்தை தணிக்காம அதுல இருக்காங்க அப்படின்றதே பாக்குறோம். அது மாதிரி பலி மகாராஜர் அவங்களும் குளோரிஃபை பண்றதுக்காக தான் அந்த லீலையிலயும் அவங்க இருந்தாங்க அப்படின்றத பாக்குறோம் இல்லைங்களா? இப்படி பக்தர்களை குளோரிஃபை பண்றதுல பகவானுக்கு அவ்வளவு சந்தோஷம். அதே பக்தர்களுக்கும் பகவானை வழிபாடு பண்றதுல அவ்வளவு சந்தோஷம். அவ்வளவு உன்னதமான நிலைப்பாடுதான் நமக்கு. அதுல நம்ம எப்பயுமே லயிச்சிருக்கணும். பகவானோட அனுகிரகத்துல அந்த சக்தியை பகவான் நமக்கு கொடுக்கட்டும். இப்போ நம்ம பிரகலாத் மகாராஜர் பிரேயர்ஸ் பண்ண போறாங்க. ஏன்னா வந்துட்டு தேவர்கள் மகாலட்சுமி எல்லாருமே வந்து பகவான்ட்டு போக முன் வரல. அப்போ பிரம்மா சொல்லுவாங்க, நீ போய் பிரேயர்ஸ் பண்ணு, உனக்காக எடுத்த அவதாரம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அப்போ பிரகலாத் மகாராஜர் நரசிம்ம தேவர்கிட்ட அந்த பிஞ்சு காலை எடுத்து வச்சு அந்த படிக்கட்டுல ஏறி பகவானோட பாதத்தை தொடுவாங்க. நரசிம்ம தேவரோட பாதத்தை தொடுவாங்க. அப்போ அவங்க ரொம்ப சாந்தமா அந்த பிஞ்சு விரல் மேல பட்டவொடனே அவங்க ரொம்ப சாந்தமாயி அவங்களோட கையால அவங்களுக்கு ஆசீர்வாதம் பண்ணுவாங்க கரத்தால அப்படின்றத பாக்குறோம். அதுதான் இந்த பிரேயர்ஸ். சரிங்களா? இதுதான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறது. நிறைய பிரேயர்ஸ் இருக்கு. நம்ம முடிஞ்ச வரைக்கும் எவ்வளவு கம்ப்ளீட் பண்ண முடியுதோ அவ்வளவு இன்னைக்கு கம்ப்ளீட் பண்ணலாம். அதுக்கு முன்னாடி நான் பிரேயர் சொல்லிடுறேன். மங்களாச்சரண். ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனசலாகயா சக்ஷுரோன்மிலிதம் மேன தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. ஸ்ரீ சைத்தன்ய மனோபீஷ்டம் ஸ்தாபிதம் மேன பூதலே ஸ்வயம் ரூப கதாமக்யம் ததாதி ஸ்வபதாந்திகம் வந்தேகம் ஸ்ரீ குரு ஸ்ரீயுத பதகமலம் ஸ்ரீ குருன் வைஷ்ணவாம்ச ஸ்ரீ ரூபம் சாக்ரஜாதம் சஹன ரகுநாத்தான்விதம் தம் சஜீவம் சாத்வைதம் சாவதூதம் பரிஜன சகிதம் கிருஷ்ண சைத்தன்ய தேவம் ஸ்ரீ ராதா கிருஷ்ண பாதான் சஹன லலிதா ஸ்ரீ விஷாகான்விதாம்ச. हे कृष्णा करुणा सिंधु दीनबंधु जगतपते गोपेश गोपिका कांत राधा कांत नमस्तुते तप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये वाञ्छाकल्पतरुपस्य कृपा सिंधु भयवच पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमो विष्णुपादाय कृष्णप्रस्थाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिनिति नामिने नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पश्यतदेशतारिणे. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे. ओम नमो भगवते वासुदेवाय. ओम नमो भगवते वासुदेवाय. ओम नमो भगवते वासुदेवाय. हरे कृष्णा. ஹரே கிருஷ்ணா டிவோட்டீஸ் எல்லாருக்கும் வணக்கங்கள். நம்ம பிரகலாத் மகாராஜரோட பிரேயர்ஸ் பார்க்க போறோம். பிரகலாத் பாசிஃபைஸ் லார்ட் நரசிம்மதேவ் வித் பிரேயர்ஸ் அப்படின்றத பார்க்க போறோம். இது வந்து 7வது காண்டத்துல 9வது அத்தியாயம். புக் யார் வச்சிருக்கிறீங்களோ அவங்க அவசியம் வாசிச்சு கொடுங்க. சம்மரி ஃபர்ஸ்ட் இருக்கும், அதுக்கப்புறம் நம்ம பிரேயர்ஸ் பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா. நான் படிக்கிறேன் மாதாஜி. அவசியம் மாதாஜி வாசிச்சு கொடுங்க. சம்மரி படிக்கட்டுமா மாதாஜி? எஸ் மாதாஜி. அத்தியாயம் 9. பிரகலாதர் பகவான் நரசிம்மரை சாந்தப்படுத்துதல். இந்த அத்தியாயத்தில் கூறப்படுவது போல் பிரகலாத மகாராஜன் பிரம்மதேவரின் உத்தரவுப்படி இரண்யகசிபை கொன்ற பிறகும் கடுங்கோபம் தணியாதவராக இருந்த பகவானை சாந்தப்படுத்தினார். இரண்யகசிபை கொன்ற பிறகும் பகவானுடைய கோபம் தணியவில்லை. பிரம்மா முதலான தேவர்களாலும் அவரை சாந்தப்படுத்த இயலவில்லை. ஸ்ரீதேவியும் நாராயணரின் இணைப்பிரியா நாயகியுமான தாய் லட்சுமி தேவி கூட பகவான் நரசிம்ம தேவர் முன் வர துணியவில்லை. பிறகு பிரம்மதேவர் பகவானை அணுகி அவரை சாந்தப்படுத்தும்படி பிரகலாத மகாராஜனை கேட்டுக்கொண்டார். தமது தலைவராகிய பகவான் நரசிம்ம தேவர் தன்னிடம் கொண்டுள்ள பாசத்தில் முழு நம்பிக்கை கொண்டிருந்த பிரகலாதர் சிறிதும் அச்சப்படவில்லை. அவர் மௌனமாக பகவானுடைய தாமரை பாதங்களை அணுகி மரியாதையுடன் அவரை வணங்கினார். பகவான் நரசிம்மர் பிரகலாதரிடம் பேரன்பு கொண்டிருந்ததால் அவர் தமது கையை பிரகலாதரின் தலைமேல் வைத்து அவரை ஆசீர்வதித்தார். பகவானுடைய நேரடியான ஸ்பரிசத்தினால் பிரகலாதர் உடனே ஆத்ம ஞானத்தை பிரம்ம ஞானம் பெற்றார். இவ்வாறாக அவர் பூரண ஆத்ம ஞானத்துடனும் பக்தி பரவசத்துடனும் பகவானை துதித்து போற்றினார். பிரகலாதரால் ஸ்தோத்திரங்களின் வடிவில் கொடுக்கப்பட்ட உபதேசங்கள் பின்வருமாறு. பிரகலாதர் கூறினார்,
பரமபுருஷருக்கு தோத்திரம் செய்யும் பாக்கியத்தை பெற்றது குறித்து நான் கர்வப்படவில்லை. நான் பகவானுடைய கருணையை தஞ்சமடைகிறேன். ஏனெனில் பக்தியின்றி ஒருவரால் அவரை சாந்தப்படுத்த முடியாது. உயர்குடி பிறப்பினாலோ செல்வம், கல்வி, தவம், விரதம், யோக சித்தி ஆகியவற்றினாலோ பகவானை மகிழ்விக்க முடியாது. உண்மையில் இவையெல்லாம் பகவானுக்கு திருப்தி அளிப்பதே இல்லை. தூய பக்தி தொண்டு மட்டுமே அவரை திருப்திப்படுத்தும். பக்தனல்லாத ஒருவன் 12 பிராமண தகுதிகளை உடைய ஒரு பிராமணனாக இருந்தாலும் அவனால் பகவானுக்கு பிரியமானவன் ஆக முடியாது. ஆனால் நாய் மாமிசம் தின்னும் சண்டால குடும்பத்தில் பிறந்த ஒருவன் ஒரு பக்தனாக இருப்பானாயின் அவனுடைய பிரார்த்தனைகளையும் பகவான் ஏற்றுக்கொள்கிறார். பகவானுக்கு யாருடைய பிரார்த்தனையும் ஸ்துதியும் தேவையில்லை. இருப்பினும் பகவானை துதிக்கும் பக்தன் சிறந்த நன்மைகளை அடைகிறார். ஆகவே அறிவில்லாத கீழ்த்தரமான குடும்பங்களில் பிறந்தவர்கள் கூட மனப்பூர்வமாக பகவானை துதிப்பார்களானால் அதை பகவான் நிச்சயம் ஏற்றுக்கொள்வார். பகவானிடம் பிரார்த்தனைகளையோ ஸ்தோத்திரங்களையோ செய்பவன் உடனே பிரம்மன் படித்தரத்தில் நிலை பெற்றவனாவான். பகவான் நரசிம்மர் பிரகலாதரின் நன்மைக்காக மட்டுமின்றி மனித குலம் முழுவதின் நன்மைக்காக தோன்றினார். பகவான் நரசிம்மரின் பயங்கர ரூபம் பக்தனல்லாத ஒருவனுக்கு மிகவும் கொடூரமானதாக தோன்றக்கூடும். ஆனால் பக்தனுக்கு மற்ற ரூபங்களைப் போலவே பகவான் எப்பொழுதும் பாசம் மிக்கவராகவே இருக்கிறார். உண்மையில் ஜட உலகில் உள்ள பந்தப்பட்ட வாழ்வானது மிகவும் பயங்கரமானதாகும். ஆனால் ஒரு பக்தன் நிஜமாகவே எதை குறித்தும் அஞ்சுவதில்லை. பௌதிக வாழ்வில் உள்ள பயத்திற்கு பொய் அகங்காரமே காரணம். ஆகவே பகவானுடைய அடியாருக்கும் அடியவரின் நிலையை அடைவதே அனைத்து ஜீவன்களுக்கும் முடிவான லட்சியமாகும். ஜட உலகில் உள்ள ஜீவராசிகளின் துன்பகரமான நிலையை பகவானுடைய கருணையால் மட்டுமே திருத்தியமைக்க முடியும். பிரம்மதேவர், பிற தேவர்கள் அல்லது ஒருவனது சொந்த தந்தை போன்ற பெயரளவேயான பௌதிக காவலர்கள் இருந்த போதிலும் பரமபுருஷரால் நிராகரிக்கப்பட்ட ஒருவனால் அவரால் எந்த நன்மையையும் செய்ய முடியாது. ஆனால் பகவானுடைய தாமரை திருவடிகளின் புகலிடத்தை முழுமையாக ஏற்றவன் ஜட இயற்கையின் பலமான தாக்குதலிலிருந்து காப்பாற்றப்பட முடியும். எனவே அனைத்து ஜீவன்களும் பெயரளவேயான பௌதிக இன்பத்தினால் கவரப்படாமல் எல்லா வழிகளிலும் பகவானின் புகலிடத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டும். இதுவே மனித வாழ்வின் குறிக்கோளாகும். புலன் நுகர்வினால் கவரப்படுவது முட்டாள்தனம். ஒருவன் பகவானுடைய பக்தனாகவோ அல்லது பக்தன் அல்லாதவனாகவோ இருப்பது அவனுடைய உயர்ந்த அல்லது தாழ்ந்த பிறப்பை சார்ந்ததல்ல. பிரம்மதேவராலும் லக்ஷ்மி தேவியாலும் கூட பகவானின் பூரண அனுகிரகத்தை பெற முடியவில்லை. ஆனால் ஒரு பக்தனால் இத்தகைய பக்தி தொண்டை சுலபமாக அடைந்துவிட முடியும். உயர்ந்தவன் தாழ்ந்தவன் என்ற பாகுபாடின்றி அனைவருக்கும் பகவானுடைய கருணை சமமாக அருளப்படுகிறது. நாரத முனிவரின் ஆசீர்வாதத்தினால் பிரகலாதர் மிகச் சிறந்த பக்தரானார். பகவான் தமது பக்தர்களை அரூபாதிகளிடமிருந்தும் சூனியவாதிகளிடமிருந்தும் எப்பொழுதும் காப்பாற்றுகிறார். பகவான் அனைத்து ஜீவராசிகளுக்கும் பாதுகாப்பு அளிக்கவும் அவர்களுக்கு எல்லா நன்மைகளையும் செய்யவும் அவர்களுடைய இதயங்களில் பரமாத்மாவாக எழுந்தருளி இருக்கிறார். இவ்விதமாக பகவான் சில சமயம் கொல்பவராகவும் சில சமயம் காப்பவராகவும் செயல்படுகிறார். முரண்பாடான செயலுக்காக பகவான் மீது பழி சுமத்த கூடாது. அவருடைய திட்டத்தினால் தான் இவ்வுலகின் பல வகைப்பட்ட உயிரினங்கள் இருப்பதை நாம் காண்கிறோம். முடிவாக அனைத்தும் அவருடைய கருணையே ஆகும். முழு பிரபஞ்ச தோற்றமும் வேற்றுமை இல்லாதது என்றாலும் ஆன்மீக உலகம் ஜட உலகில் இருந்து வேறுபட்டதாகும். பரமபுருஷரின் கருணையால் மட்டுமே அற்புதமான ஜட இயற்கை எப்படி செயற்படுகிறது என்பதை ஒருவனால் புரிந்து கொள்ள முடியும். உதாரணமாக, பிரம்மதேவர் கர்ப்போத கசாயி விஷ்ணுவின் நாபியிலிருந்து வளர்ந்த தாமரை ஆசனத்திலிருந்து தோன்றினார் என்றாலும் இனி என்ன செய்ய வேண்டும் என்பதை அவரால் புரிந்து கொள்ள இயலவில்லை. மது கைடபன் என்ற 2 அசுரர்கள் அவரை தாக்கி வேத ஞானத்தை அவரிடமிருந்து பறித்து சென்றனர். ஆனால் பகவான் அவர்களை கொன்று
வேத ஞானத்தை மீண்டும் பிரம்மாவிடம் ஒப்படைத்தார். இவ்வாறாக தேவர்கள், மனிதர்கள், மிருகங்கள், முனிவர்கள், கடல்வாழ் ஜீவன்கள் ஆகிய ஜீவன்களுக்கிடையில் பகவான் யுகந்தோறும் தோன்றுகிறார். இத்தகைய அவதாரங்கள் எல்லாம் பக்தர்களை காத்து அசுரர்களை கொல்வதற்காகவே ஏற்பட்டவையே. ஆனால் கொல்லுதல், காத்தல் என்ற இவ்விரு செயல்களும் பரமபுருஷரை பொறுத்தவரை பாரபட்சமல்ல செயல்கள் அல்ல. பந்தப்பட்ட ஆத்மா எப்பொழுதும் பௌதிக சக்தியினால் ஈடுபடுகிறான். இதனால் அவன் காமத்திற்கும் பேராசைக்கும் அடிமையாகி ஜட இயற்கையின் ஜட இயற்கையின் பிடியில் அகப்பட்டு அவதிப்படுகிறான். தமது பக்தனிடம் பகவான் காட்டும் காரணமற்ற கருணைதான் பௌதீக வாழ்விலிருந்து வெளியேறுவதற்குரிய ஒரே வழியாகும். பகவானின் செயல்களை துதிப்பதில் ஈடுபட்டுள்ள எவரும் இந்த ஜட உலகில் எப்பொழுதும் அச்சமற்றவர்களாகவே இருப்பார்கள். ஆனால் அவ்வாறு பகவானை துதிக்காதவன் எல்லா துன்பங்களுக்கும் ஆளாகிறான். தனிமையான இடங்களில் பகவானை மௌனமாக வெளிப்படுவதில் சிரத்தையுள்ளவர்கள் தங்களுடைய சொந்த முக்திக்கு தகுதி பெறுகின்றனர். ஆனால் தூய பக்தர் ஒருவர் பிறர் துன்புறுவதைக் கண்டு எப்பொழுதும் துன்பப்படுகிறார். ஆகவே தன் சொந்த முக்தியை பற்றி கவலைப்படாமல் அவர் பகவானை துதிப்பதன் மூலமாக எப்பொழுதும் பிரச்சாரத்தில் ஈடுபட்டிருக்கிறார். எனவே பிரகலாத மகாராஜன் மௌனமாக இல்லாமல் தமது வகுப்பு தோழர்களுக்கு பிரச்சாரம் செய்து அவர்களை கடைத்தேற்ற முயன்றார். தவ விரதங்களை அனுஷ்டித்தும் வேத இலக்கியங்களை கற்றும் வேத கிரியைகளை நிறைவேற்றியும் ஜபம், தியானம் ஆகியவற்றை மேற்கொண்டு தனிமையான ஓரிடத்தில் மௌனமாக வாழும் முறையானது முக்தி அடைவதற்கு ஏற்புடைய வழியே என்றாலும் அது பக்தர் அல்லாதவனுக்குரிய ஒரு வழிமுறையாகும். அதாவது இது பிறர் தயவில் வாழ விரும்பும் ஏமாற்றுக்காரர்களுக்குரிய ஒரு வழியாகும். ஆனால் குறையுடைய இத்தகைய எல்லா செயல்களில் இருந்தும் விடுபட்டுள்ள தூய பக்தனால் பகவானை நேருக்கு நேராக தரிசிக்க முடிகிறது. பிரபஞ்ச தோற்றமே அணுக்களின் சேர்க்கையினால் அமைந்தது என்ற அணுவியல் கோட்பாடு உண்மையல்ல. பகவானே அனைத்திற்கும் காரணம். எனவே இந்த சிருஷ்டிக்கும் அவரே காரணமாவார். எனவே பகவானை பணிவுடன் வணங்குதல், பிரார்த்தனைகள் செய்தல், பகவானுக்கு வேலை செய்தல், ஆலயத்தில் பகவானை வழிபடுதல், பகவானை எப்பொழுதும் நினைத்து கொண்டிருத்தல், எப்பொழுதும் பகவானின் உன்னத செயல்களை பற்றி கேட்டல் ஆகியவற்றின் மூலமாக ஒருவன் எப்பொழுதும் பகவானின் பக்தி தொண்டில் ஈடுபட்டிருக்க வேண்டும். இந்த 6 வகையான செயல்களில் ஈடுபடாமல் ஒருவனால் பக்தி தொண்டை அடைய முடியாது. பிரகலாத மகாராஜன் ஒவ்வொரு அடியிலும் பகவானுடைய கருணையை யாசித்து அவரிடம் பிரார்த்தனைகள் செய்தார். பிரகலாதரின் பிரார்த்தனைகளால் சாந்தமடைந்த பகவான் நரசிம்மதேவர் எல்லா வகையான பௌதிக இன்பங்களையும் அடையக்கூடிய வரங்களை பிரகலாதருக்கு அளிக்க விரும்பினார். ஆனால் பௌதிக இன்பங்களால் பிரகலாதர் தவறான பாதையில் ஈர்க்கப்படவில்லை. மாறாக எப்பொழுதும் பகவானுடைய அடியாருக்கு அடியவராக இருப்பதையே அவர் விரும்பினார். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இது சம்மரி, இந்த சாப்டரோட சம்மரி நம்ம பார்த்தது. பிரகலாத் மகாராஜோட பிரேயர்ஸ் இதான் நம்ம பார்க்க போறோம். இதுல என்ன பார்க்கறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப நரசிம்ம தேவர் வந்து ரொம்ப கோபத்தோட இருக்காங்க அப்படின்றத பார்த்தோம். ஏன்னா ஹிரண்யகசிபு அவங்க வதம் பண்ணிருக்காங்க இல்லைங்களா. அந்த அந்த ஆக்ரோஷம் அவங்க கிட்ட இன்னும் அது தனியாம இருக்கு அப்படின்றது. ஹிரண்யகசிபு அவங்க வந்து வதம் பண்ணதுக்கு அப்புறமும் எல்லா லார்ட்ஸ் கண்டினியூ டு பி வெரி ஆங்கிரி. அதாவது தேவர்கள், பிரம்மா எல்லாருமே வந்து அவங்கள பாசிஃபை பண்ண, அதாவது சமாதானப்படுத்த ரொம்பவே பயந்தாங்க. மகாலட்சுமி எப்பயுமே பகவானோட கூடவே இருக்கிறவங்க இல்லைங்களா, எப்பயுமே அவங்க கூடவே இருக்கிறவங்க. அவங்களுக்குமே என்னது பகவான் இந்த ஸ்வரூபத்துல பார்த்ததில்ல பயம் அப்படின்ற ஒரு நிலைப்பாடு. இது நிஜமாலுமே என்ன, ஆக்சுவலா வந்து கோலோகம்ல வைகுண்டத்துல ராமரா, கிருஷ்ணரா, நரசிம்மரா, வாமனனா எல்லா இதுலயும் ஃபார்ம்லயும் வந்து பகவான் இருப்பாங்க. அப்படின்னும் போது மகாலட்சுமிக்கு கண்டிப்பா தெரியும் இல்லைங்களா. ஏன்னா பகவான் கூடவே உள்ளவங்க அவங்களுக்கு அதுவும் பகவானுக்கு எப்பயும் சேவை செஞ்சுட்டு இருக்கிறவங்க, மனைவியும் கூட. அப்படின்னும் போது அவங்களுக்கு தெரியும். ஆனால் இந்த இடத்துல பகவான் என்ன பண்ணிருக்காங்க, அவங்களுக்கு அந்த ஒரு மாயன்றதை விட அந்த ஒரு அந்த ஒரு இடத்துல, ஏன்னா இப்ப வந்து மகாலட்சுமி போய் பாசிஃபை பண்ணாங்க அப்படின்னா
பிரகலாதர் பண்ண முடியாது இல்லைங்களா? இப்ப பிரகலாதருக்கு அந்த குளோரிபிகேஷன் கொடுக்கணும் பகவான். அதனால மகாலட்சுமி என்ன சொல்லிட்டாங்க, நான் இந்த ஃபார்ம்ல நான் பார்த்தது இல்ல அப்படின்றது வந்து அவங்க அங்க சொல்லியிருக்காங்க. பட் ஆனா இந்த மாதிரி ஃபார்ம்ல எல்லாமே நரசிம்மரா, ராமரா எல்லாத்துலயுமே வந்து பகவான் வந்து வைகுண்ட லோகத்திலயும் பூலோகத்திலயும் இருப்பாங்க அப்படின்றதாங்க தாத்பரியம். அப்படின்னும் போது இந்த இடத்துல என்ன சொல்லிட்டாங்க, எப்பயுமே பகவான் கூட உள்ள மகாலட்சுமி என்ன பண்ணிட்டாங்க, நான் வந்து இந்த மாதிரி நரசிம்ம தேவரை நான் பார்த்தது இல்லை இதுக்கு முன்னாடி அப்படின்றத சொல்லிட்டாங்க. தென் லார்ட் பிரம்மா, இப்ப பிரம்மா என்ன பண்றாங்க, அவங்க போயிட்டு பிரகலாத் மகாராஜர்கிட்ட நீ தான் போய் பகவானை சமாதானப்படுத்தணும் அப்படின்றத சொல்றாங்க. இப்ப பிரகலாத் மகாராஜர் ஒரு டிவோட்டி, அது ஒரு சின்ன குழந்தை. நரசிம்மர் எவ்வளவு உக்கிரமா இருப்பாங்க அப்படின்றது நம்மளுக்கு தெரியும் இல்லைங்களா? சிம்ஹ முகத்தோட நல்லா அந்த நெயில்ஸ் எல்லாம் வந்துட்டு ரொம்ப ஷார்ப்பா, அதுக்கப்புறம் நாக்கு அப்படியே கத்தி மாதிரி, அதுக்கப்புறம் எங்க பார்த்தாலும் இங்கெல்லாம் ஒரே ரத்தம் சொட்ட, கையில எல்லாம் ஒரே ரத்தம் சொட்ட, அப்புறம் அவங்க அப்பாவோட குடல் எல்லாம் எடுத்து மேல போட்டு அப்படியே ரொம்ப உக்ரமா இருப்பாங்க இல்லைங்களா? அதுவும் சாந்த நரசிம்மர் இல்ல, உக்ர நரசிம்மர் அங்க இருக்காங்க. அப்படின்னும் போது 5 வயசு குழந்தை பயப்படணும் இல்லைங்களா பொதுவா. ஆனா பியூர் டிவோட்டி எப்பயுமே பகவானை பார்த்து என்னைக்கு என்ன பண்ண மாட்டாங்க, எந்த ரூபத்துல இருந்தாலும் பகவான் அவங்க வழிபாடு நல்லாவே பண்ணுவாங்க இல்லைங்களா? அந்த ஒரு நிலைப்பாட்டுல அவங்க இருப்பாங்க. அப்படின் போது பிரகலாதர் மகாராஜருக்கு துளியும் பயம் இல்லாம என்ன பண்றாங்க, அவங்க பகவானை அணுகி அதுவும் ரொம்ப அமைதியா சாந்தமா அவங்க என்ன பண்ணாங்க, ஸ்டெப்ஸ் எல்லாம் ஏறி போய் பகவான்கிட்ட அவங்களோட பாதத்தை தொட்டு ஆசீர்வாதம் வாங்கி அவங்களுக்கு மரியாதை செலுத்துறாங்க. அந்த பிஞ்சு குழந்தை தாங்கிட்ட வந்த உடனே பகவானுக்கு என்ன ஆகுது, ரொம்ப சந்தோஷமாயிருது. அவங்க உடனே அவங்க வந்து தன்னை சாந்தப்படுத்திக்கிறாங்க. ஏன்னா பக்தர்களை பார்த்தாலே பகவானுக்கு சந்தோஷம் இல்லைங்களா? ஏன்னா பகவான் எப்பயும் தனிச்சே இருக்க மாட்டாங்க, எப்பயும் கூட டிவோட்டிஸோட அசோசியேஷன்ல தான் அவங்க இருப்பாங்க இல்லைங்களா? அப்ப நரசிம்ம தேவர் உடனே வந்து சாந்தமாயிறாங்க. இஸ் ஹேண்ட், அப்ப பிரகலாத் மகாராஜ் தலையில வந்து அவங்க ஆசீர்வாதம் தொட்டு பண்றாங்க. அந்த மாதிரி தொட்ட அந்த காரணத்தினாலேயே 5 வயசு குழந்தை அவங்களுக்கு என்ன கிடைக்குது, பிரம்ம ஞானம் கிடைக்குது. ஸ்பிரிச்சுவல் நாலேஜ் கம்ப்ளீட்டா அவங்களுக்கு கிடைச்சிருது. இதே மாதிரிதான் நம்ம இதுலயும் பார்த்தோம் இல்லைங்களா? துருவ மகாராஜா சரித்திரத்திலயும் பகவானை பார்த்த உடனே அவங்களுக்கு பிரேயர் சொல்லணும்னு ஆசை, ஆனா அவங்களால முடியல. உடனே பகவான் வந்து பாஞ்சஜன்யத்தால அப்படி தடவி கொடுக்குறாங்க தலையில. உடனே அவங்க பிரம்ம ஞானத்தை அவங்க அடையிறாங்க அப்படின்றத நம்ம பாக்குறோம். வேதங்கள் எல்லாம் அவங்களுக்கு தெரிய வந்துருதுன்னு. அதே மாதிரி இங்க பிரகலாதரையும் பகவான் தொடுறாங்க. அப்போ உடனே அவங்களுக்கு நாலேஜ் எல்லாம் கெயின் ஆயிடுது. தஸ் ஹி ஆஃபர்ட் ஹிஸ் பிரேயர். இப்போ அவங்களால பிரேயர்ஸ் பண்ண முடியுது. என்ன நாலேஜ் ஃபுல்லா கெயின் பண்ணிக்கிட்டாங்க இல்லைங்களா? அதுலயும் எப்படி இருக்காங்க அவங்க, டிவோஷனல் எஸ்டசி, அந்த பாவ நிலையில அவங்க இருக்காங்க. அந்த பாவ நிலைன்றது என்னது, அந்த கண்கள்லாம் அப்படியே கண்ணீர் வரும் இல்லைங்களா? அந்த ரொம்ப உணர்ச்சி வசப்பட்டு இருப்பாங்க இல்லைங்களா? பகவானை பார்க்கும் அந்த நிலை, அந்த நிலையில இருக்காங்க. துருவ மகாராஜர் இந்த நிலைக்கு வந்தாங்க இல்லைங்களா? the instructions given by பிரகலாத் மகாராஜ், சித்திரகேத்து பிரேயர்ஸ் லாஸ்ட் டைம் பார்த்தோமே, அதுலயும் அவங்களும் எஸ்டசி ஸ்டேஜ்ல வந்தாங்க. யாருமே பகவானை பார்த்தோன்னே என்ன பண்ணுவாங்க, அந்த பரிபூர்ணமான ஒரு நிலைக்கு அவங்க வருவாங்க சரிங்களா? the instructions given by பிரகலாத் மகாராஜ் in the form of his prayers are as follows அப்படின்னு நம்ம இங்க பாக்குறோம். இப்ப பிரகலாத் மகாராஜோட பிரேயர்ஸ் நம்ம பார்க்க போறோம். இப்ப பிரகலாத் மகாராஜர் யாரு, ஒரு அசுர குலத்துல பிறந்திருக்காங்க இல்லைங்களா? அப்படி இருக்கும்போது தேவர்கள் எல்லாரும் பகவான் கிட்ட ரொம்பவே நெருக்கமானவங்க இல்லைங்களா? அவங்களுக்கு ஏதாவது ஒரு கஷ்டம்னாலும் உடனே பகவான் அவங்க வேண்டுவாங்க. பகவான் உடனே அவங்களுக்கு வந்து சரி பண்ணி கொடுப்பாங்க. அவங்களுக்கு நன்றிகள் சொல்லுவாங்க. அப்படி ஒரு ரிலேஷன்ஷிப் தான் தேவர்களுக்கு. மகாலட்சுமிக்கு எப்பயும் பகவான் கூடவே இருந்து பணிவிடை செய்யற ஒரு உயர்ந்த ஸ்தானம் அவங்களது. அப்படின்னும் போது இந்த இடத்துல பிரகலாத் மகாராஜ் என்ன சொல்றாங்க, இதுதான் ஹம்பிள்னஸ். அந்த பியூர் டிவோட்டி எப்பயுமே ரொம்ப ஹம்பிளா இருக்கிறது அப்படின்றது. ஏன்னா இப்ப எல்லாரையும் விட்டு நீ வந்து பிரேயர்ஸ் பண்ண பிரம்மா சொன்னவனே அவங்க என்ன நினைக்கல, என்ன கூப்பிட்டுருக்காங்க, எல்லாரையும் விட நான் தான் உயர்ந்தவன், என்னாலதான் பகவான் வந்து சாந்தமாவாங்க அப்படின்னு நிலைப்படல. என்ன சொல்றாங்க, ஐ எம் நாட் ப்ரவுட் ஆஃப் பீயிங் ஏபிள் டு ஆஃபர் பிரேயர்ஸ் டு த சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காடெட். அந்த தன்மை மனநிலை அதை நம்ம இங்க பாக்குறோம். ஐ சிம்பிளி டேக் ஷெல்டர் ஆஃப் த மர்சி ஆஃப் த லார்ட் அப்படின்னதாங்க நம்ம பாக்குறோம். ஃபார் வித்தவுட் டிவோஷன் ஒன் cannot appease him. அப்போ பகவானை சாந்தப்படுத்தவோ பகவானை நேருக்கு நேர் பார்க்கவோ நமக்கு என்ன தேவை, பக்தி இல்லைங்களா? இப்பயும் பிரகலாதர் வந்து தன்னை வந்து ரொம்ப பக்திமான் அப்படின்றது சொல்லல, நாரத முனிவரோட அந்த ஒரு கைடன்ஸ்ல அவங்களுக்கு அந்த பக்தின்றது ஒரு சின்ன ஒரு துளி அவங்களுக்கு கிடைச்சிருக்கு அப்படின்றத அங்க சொல்றாங்க சரிங்களா? வித்தவுட் டிவோஷன், அப்போ அதனால அவங்களுக்கு என்ன கிடைக்குது, அவங்களால பகவானை பிரேயர் பண்ண முடியும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை தானே தவிர என்னாலதான் முடியும் அந்த ஒரு நிலைப்பாட்டுல இல்ல. அதான் இங்க நம்ம பாக்குறோம். ஐ எம் நாட் ப்ரவுட் ஆஃப் பீயிங் ஏபிள் டு ஆஃபர் பிரேயர்ஸ் டு த சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காட். அப்போ பகவானை
ப்ளீஸ் பண்ணணும் பார்க்கணும்னா பக்தி தேவை அப்படின்றத பார்க்குறோம் இல்லையா. ஒன் cannot please the supreme personality simply by means of high percentage or great opulence. நம்ம கிட்ட உள்ள அந்த வளங்கள்னால, இப்ப நம்ம ஒரு பூஜை பண்ணணும், நம்ம கிட்ட நிறைய பணம் இருக்கு, நல்ல பிரம்மாண்டமா ஆடம்பரமா பண்ணி பகவானை நம்ம ப்ளீஸ் பண்ண முடியுமானா முடியாது. நிறைய வேதங்கள்லாம் கத்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா முடியுமா முடியாது. நிறைய தவங்கள்லாம் செய்யறோம் அதனால பகவான் ப்ளீஸ் ஆவாங்களா கிடையாது. நிறைய நம்ம மிஸ்டிக் பவர் அஷ்டாங்க யோகம் பண்றோம், நிறைய மிஸ்டிக் பவர்ஸ் எல்லாம் நம்ம கிட்ட வருது, அதனால பகவான் இம்ப்ரெஸ் ஆயிடுவாங்களா கிடையாது. அப்போ இந்த மாதிரி எந்த ஒரு விஷயத்தினாலையும் பகவான் நம்ம ப்ளீஸ் பண்ண முடியாது. எதால மட்டுமே பகவானை நம்ம ப்ளீஸ் பண்ண முடியும், பக்தியால மட்டுமே அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். இண்டீட் அததான் அந்த பக்தி, அந்த நிலைப்பாடுதான் நம்ம இந்த பிரேயர்ஸ் இன் பாகவதத்துல ஒவ்வொரு டிவோட்டிஸோட அந்த மனநிலையையும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டே வரும். அப்போ ஒரு பக்தன் எப்படின்னா இருக்கணும் அப்படின்ற ஒரு நிலைப்பாடு நமக்கு தெரிய வருது இல்லைங்களா. அப்போ ஆர் நெவர் பிளீசிங் டு த சுப்ரீம் லார்ட். இந்த விஷயங்கள் எதுவுமே, அதாவது கிரேட் ஆப்புலன்ஸ், நாலேஜா இருக்கிறது, ஆஸ்ட்ரிட்டி, அப்புறம் மிஸ்டிக் பவர், பெனன்ஸ், தவம், அப்புறம் தானம், இந்த மாதிரி விஷயங்கள், அதாவது யாகங்கள் யஜ்ஞங்கள், இதெல்லாம் வந்து பகவானே ப்ளீஸ் பண்ணாது. ஃபார் நத்திங் கேன் ப்ளீஸ் ஹிம் பட் பியூர் டிவோஷனல் சர்வீஸ். ஈவன் இஃப் எ நான் டிவோட்டி இஸ் எ பிராமணா. ஒருத்தவங்க பிராமணனா இருக்காங்க, ஆனா அவங்க வந்து அந்த மனதிலிருந்து பகவான் மேல அந்த பக்தியோட இல்லாம, ஆனா அவங்க வந்து 12 குவாலிட்டிஸ், பிராமணர்களுக்குன்னு 12 குவாலிட்டிஸ் நம்ம இதுல பகவத்கீதையில கூட பாக்குறோம் இல்லைங்களா. சத்துவகுணத்தில் உள்ளவங்க பிராமணர்கள் அப்படின்னு பாக்குறோம் இல்லைங்களா. அதுல கூட 9 குவாலிட்டிஸ் நம்ம பார்ப்போம். தவம் இருக்கும், அப்புறம் வந்து டாலரன்ஸ் இருக்கும், ரொம்ப தூய்மையானவங்களா இருப்பாங்க அப்படின்றத நம்ம பாக்குறோம் இல்லைங்களா. அதாவது பிராமணர்களுக்குன்னு 12 குவாலிட்டிஸ் இருக்கு. அதெல்லாம் வந்து he cannot be very dear to Lord. அந்த குவாலிட்டிஸ் மட்டும் வச்சுட்டு ஆனா பகவான் மேல பக்தி இல்லாம இருக்காங்க அப்படின்னும் போது அவங்களால ப்ளீஸ் பண்ண முடியாது லார்ட. ஆனா ஒரு நாயத்தினும் குலத்தில், அதாவது தாழ்ந்த குலத்தில் பிறந்திருந்தாலும் அவங்க பகவான் மேல உண்மையான அன்போட பக்தி பண்ணும்போது அவங்க பகவான் என்ன பண்ணுவாங்க, அனுகிரகம் பண்றாங்க அப்படின்னு நம்ம இங்க பாக்குறோம். The devotees benefits greatly அப்படின்னு பாக்குறோம். Ignorant person born in low family therefore can sincerely offer heartfelt prayers to the Lord and the Lord will accept them அப்படின்னு நம்ம இங்க பாக்குறோம். அப்ப மனதிலிருந்து அந்த நினைவு, அந்த பக்தி, அந்த எண்ணத்தோட நம்ம பகவானுக்கு நம்ம சேவைகளை செய்யும் போது அப்போ அது வந்து என்ன ஆகுது, பகவானால அக்செப்ட் பண்ணப்படுது அப்படின்னு நம்ம பாக்குறோம். As soon as one offers his prayers to the Lord, he immediately situated on the Brahman platform. இந்த மாதிரி யாரு பக்தி தொண்டுல இருந்து பகவானை ப்ளீஸ் பண்றாங்களோ அவங்க எந்த நிலைப்பாட்டுல இருக்கிறவங்களா இருப்பாங்க, பிரம்மன் பிளாட்ஃபார்ம்ன்றத பாக்குறோம். அப்படின்னா செல்ஃப் ரியலைஸ்டு சோலா, ஆத்ம உணர்வுல, அப்படின்னு என்ன, கம்ப்ளீட்டா இந்த ஜட உலக விஷயங்கள் கண்டாமினேஷன்ல இருந்து விடுதலை ஆனவங்க பகவான் மேல ஆத்ம நிலையில இருந்து பக்தி பண்ணி பகவானை ப்ளீஸ் பண்றாங்க அப்படின்னு தான் பாக்குறோம். அப்ப இதுதான் ஒரு பக்தனோட நிலைப்பாடு. he is immediately situated on the Brahman platform அப்படின்னு நம்ம பாக்குறோம். அதாவது பிரம்மன் பிளாட்ஃபார்ம்ன்றது ஆத்ம உணர்வோட இந்த ஜட உலக சம்பந்தங்கள் கொஞ்சம் கூட இல்லாம, கண்டாமினேஷன் கொஞ்சம் கூட இல்லாம இருக்கிறவங்க அப்படின்னு. லார்ட் நரசிம்மதேவ் appeared for the benefit of all the human society. பகவான் எப்பயுமே அவதாரங்கள் எடுக்கிறாங்க, பகவான் எப்பயுமே எல்லாருக்குமே நன்மை செய்யறதுக்காக தான் இல்லைங்களா. அவதாரமே நமக்கான வழிகாட்டுதலுக்காக தான். அப்ப நாட் ஒன்லி ஃபார் பிரகலாத் மகாராஜ் பர்சனல் பெனிஃபிட், பிரகலாத் மகாராஜருக்கு மட்டுமா அப்படின்னா கிடையாது, எல்லாருக்குமே நன்மைகள் செய்யறதுக்காக. அப்படின்னும் போது அதர்மம் செய்யறவங்க நான் டிவோட்டிஸ்க்கு நரசிம்ம தேவரை பார்க்கும்போது பயம் ஏற்படும் இல்லைங்களா. ஆனா ஒரு டிவோட்டிக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா, எந்த ஒரு ஃபார்ம்ல பகவானை பார்த்தாலும் அவங்களுக்கு ரொம்பவே ஒரு அந்த பக்தி, அந்த மார்க்கம் தான் அவங்களுக்கு தழைச்சி இருக்கும். Conditional life in the material world is actually extremely fearful. நம்மளுடைய இந்த வாழ்க்கை இருக்கு இல்லைங்களா, நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோமே இந்த ஜட உலகத்துல, அது கண்டிப்பா பயம் நிறைஞ்ச வாழ்க்கை தான் இல்லைங்களா. க்ஷணம் க்ஷணம் நமக்கு பயம்தான், ஆபத்தும் பயமும் தான் நிறைஞ்சிருக்கிற வாழ்க்கையா இருக்கு. அமைதியும் சந்தோஷமும் இல்லாம தான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். Indeed, a devotee is not afraid of anything else. ஆனா ஒரு டிவோட்டியால என்ன பண்ண முடியும், என்ன அவங்க எப்படி இருப்பாங்கன்னா, இந்த கண்டிஷன் லைஃப்ல உள்ள பயம் இருக்கு இல்லைங்களா, அந்த பயம் இல்லாம இருப்பாங்க அப்படின்றத பாக்குறோம். எதனால நமக்கு பயம் ஏற்படுதுன்னா, ஃபால்ஸ் ஈகோ, நான் எனது, அதுதான் ஃபால்ஸ் ஈகோன்னு சொல்றோம். நான் எனது நீ உனது அப்படின்னு பிரிச்சு பிரிச்சு டியூவாலிட்டிஸ், பாகுபாடு பாக்குறோம் இல்லைங்களா. அந்த நிலையில நம்ம எந்த ஒரு செயலை செஞ்சாலும் அப்ப நமக்கு அதுல ப்ரைட் வந்துருது, நான் எனதுன்னு. அப்ப நமக்கு அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி எல்லாம் நம்ம எடுத்துக்கிறோம், நம்ம அதுல வந்து சக்சஸ் ஆகணும், நம்ம அதை அடைஞ்சிடணும். அப்ப நமக்கு என்ன ஆகும்,
டென்ஷன், ஆன்சைட்டி வரும் இல்லைங்களா? அப்ப நம்மளுக்கு அதுல கிடைக்கலன்னா பயம், கிடைச்சதுன்னா வந்துட்டு ப்ரைடு, இந்த மாதிரி நம்ம இருந்துட்டு இருக்கோம். அப்ப அது எல்லாமே என்ன பண்ணுது, நமக்கு அமைதியும் சந்தோஷத்தையும் தராம நம்மள பயத்துல கொண்டு வந்து நிறுத்துது இல்லைங்களா? ஆனா டிவோட்டிஸ் என்ன பண்ண மாட்டாங்க, இந்த ஜட உலக விஷயங்கள்ல தன்னை ரொம்ப ஈடுபடுத்திக்க மாட்டாங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் ஒரே ஃபோக்கஸ்டா இருப்பாங்க. பகவான், அவங்களுக்கு நம்ம பக்தி பண்ணணும், எல்லாருக்கிட்டையும் அன்போட பழகணும், பாரபட்சம் இல்லாம, அப்படின்ற ஒரு நிலைப்பாட்டுல இருப்பாங்க இல்லைங்களா? அதனால அவங்களுக்கு இந்த ஜட உலக விஷயங்கள்ல இருந்து வர பயம்ன்றது அவங்களுக்கு இருக்காது இயல்பாவே. ஏன்னா சத்துவகுணத்தின் தெய்வீக குணமாவே நம்ம பாக்குறது வந்து ஃபியர்லெஸ்னஸ் அப்படின்றத நம்ம பாக்குறோம் இல்லைங்களா? ஏன்னா ஆத்மாவை யாரும் ஒண்ணுமே பண்ணவே முடியாது இல்லைங்களா? நம்மளுக்கு யாராவது ஒருத்தவங்களால கஷ்டம் வருதுனாலும் அது இந்த ஜட சம்பந்த சரீரம் சார்ந்த விஷயங்களுக்கு தான். ஆத்மாவை யாரால ஏதாவது பண்ண முடியுமா? ஒண்ணுமே பண்ண முடியாது. ஆத்மா எப்பவுமே ஸ்திரமா இருக்கக்கூடியது. ஆத்ம நிலையில ஒருத்தவங்க பகவானுக்கு பக்தி பண்ணும்போது அவங்களுக்கு இந்த ஜட உலக விஷயங்கள்னால வர பயம் வந்து அவங்கள என்னைக்குமே பாதிக்காது இல்லைங்களா? அப்புறம் இன்னொன்னும் நம்ம வந்துட்டு இந்த விரோதம் அதெல்லாம் நம்ம வந்துட்டு வெளியில பாக்குறோம் இல்லைங்களா? ஆனா வந்து ஒரு பக்தன் எப்படி பார்ப்பாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த அனர்த்தங்கள் இருக்கு இல்லைங்களா? காம, குரோத, மோக, ஆச்சரியம், இந்த மாதிரி 6 விஷயங்கள் இருக்கு இல்லைங்களா? இந்த விஷயங்கள் தான் விரோதியாவே அவங்க பார்ப்பாங்க. அததான் தன்கிட்ட, அந்த அனர்த்தங்களை தான் தன்கிட்ட இருந்து போக்கணும், அதை தான் வந்து அழிக்கணும்னு நினைப்பாங்களே தவிர இந்த வெளியில உள்ள விஷயங்கள் அவங்களுக்கு வந்து விரோதமா தெரியவே தெரியாது. என்னைக்குமே யாரையும் வந்து அவங்க விரோதமா பார்க்க மாட்டாங்க. ஏன்னா நமக்கு ஒருத்தவங்க வழியா கஷ்டம் வருதுனாலே அவங்க நம்ம செஞ்ச அந்த பேட் கர்மாவை நமக்கு டெலிவரி பண்ண வந்த போஸ்ட்மேன், அவ்வளவுதான். திருப்பி அவங்க கிட்ட துவேஷம் பண்ணோம்னா அது நமக்கு மறுபடியும் தப்பான கர்மத்தை தான் கொடுக்கும். அதனால என்ன பண்ணுவாங்க, கஷ்டம் வருது அப்படின்னாலே அதை அப்படியே அக்செப்ட் பண்ணிப்பாங்களே தவிர அது என்னோட பேட் கர்மா இவங்க மூலியமா எனக்கு கிடைக்குது அந்த நிலைப்பாட்டுல இருந்தே அதை எடுத்துப்பாங்களே தவிர அது தனியா அந்த ஒரு ஆத்மா கிட்ட அவங்க வெஞ்சன்ஸ் வச்சுக்க மாட்டாங்க. அப்படின்னும் போது அவங்களுக்கு அந்த டுவாலிட்டிஸ், பிடிக்கும் பிடிக்காது, நண்பன் விரோதி, இந்த விஷயங்கள்லாம் அவங்கள பாதிக்காது இல்லைங்களா? அப்ப அந்த மாதிரி ஒரு நிலையில இருக்கிறதுனால இந்த ஜட விஷயங்கள்ல இருந்து விலகி இருக்கிறதுனால அவங்களுக்கு பயம்ன்றது இருக்காது. Therefore, the ultimate goal of life for every living entity is to attain the position of being servant of the Lord. இதுதான் நம்மளோட அல்டிமேட் கோல். என்ன அப்படின்னா தாசானுதாசன் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? பகவானுக்கு பக்தி பண்றவங்களுக்கு நம்ம சேவைகள் செய்யணும். அதுதான் வந்து நம்மளோட அல்டிமேட் பொசிஷன். அது எதனால பகவானுக்கு பக்தி பண்றதை விட பக்தர்களுக்கு பக்தி பண்றதுல நம்மளுக்கு வந்துட்டு இன்னுமே பகவானுக்கு நம்மள இன்னுமே கொண்டு போய் சேர்க்கும். எதுக்கு பியூரிபிகேஷன் நமக்கு கொடுக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம பகவானை யாருன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கே பக்தர் தான் காரணமா இருக்காங்க இல்லைங்களா? பகவானை பத்தின டிரான்சென்டென்டல் நாம ரூப குண லீலைகள் இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். பகவத்கீதை, பாகவதம் இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னும் போது ஆச்சாரியர்கள் மூலியமா தான் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அப்ப பியூர் டிவோட்டிஸ் வழியா தான் நம்ம தெரிஞ்சுக்கிறோம் இல்லைங்களா? அப்ப பகவானே நமக்கு காட்டி கொடுத்து பகவானுக்கு பக்தி சேவையில நம்ம ஈடுபடுத்துற அப்படிப்பட்ட பியூர் டிவோட்டிஸ்க்கு நம்ம சேவை செய்ய செய்ய நமக்கு பியூரிபிகேஷன் கிடைக்கும். அப்ப பகவானுக்கு யாரை ரொம்ப பிடிக்கும்? பக்தர்களை பிடிக்கும். அப்படிப்பட்ட பக்தர்களுக்கு நம்ம சேவை செய்யும் போது பகவானுக்கு நம்ம இன்னுமே நெருங்கலா இருப்போம். இன்னும் நம்மளுக்கு பியூரிபிகேஷனும் நிறைய கிடைக்கும். அதனாலதான் சர்வன்ட் ஆஃப் த லார்ட் அப்படின்னு நம்ம இங்க பாக்குறோம். இந்த மிசரபிள், இதுதான் பக்தர்களோட உயர்ந்த நிலைப்பாடு. அதனாலதான் பக்தர்களுக்கு சேவை செய்யறது இன்னுமே நமக்கு பியூரிபிகேஷன் கொடுக்கும் அப்படின்றது. The miserable condition of the living entity in the material world can be remedied only by the mercy of the Lord. அப்ப நம்ம இந்த கஷ்டங்களோட இருக்கோம் இல்லைங்களா? இந்த ஜட உலகங்கள்ல இது எல்லாத்துல இருந்து நம்மளுக்கு வெளியில வரணும். நம்ம இந்த கஷ்டங்கள்ல இருந்து பிறப்பிறப்பு சூழ்ச்சில இருந்து வெளியில வரணும். ஏன்னா அதுல நிலை இல்லாதது இல்லைங்களா? என்னதான் நம்ம பிரயத்தனம் பண்ணி நம்மள பாதுகாப்பா வச்சுக்கிட்டாலும் ஒண்ணு சுக்கிருத்தி இருந்தாதான் கிடைக்கும், இல்லைன்னா இறப்பு வரும்போது எல்லாமே நம்மளை விட்டு போயிடும். அப்படின்னு நிலை இல்லாத ஒரு விஷயமா தான் அமையுது. அதுவும் கஷ்டங்கள் நிறைஞ்ச உலகமா தான் இருக்கு இல்லைங்களா? அப்படின்னும் போது இதுல இருந்து வெளியில வர்றதுக்கு நம்மளுக்கு ஒரே ஒரு காரணம் யாரு அப்படின்னா பகவானோட mercy, அவங்களோட அனுகிரகமால மட்டுமே தான். Although these are the so-called material protectors like Lord Brahma and the other demigods அப்படின்றத பாக்குறோம். இப்ப பாத்தீங்கன்னா பிரம்மா தேவர்கள் கிட்ட எல்லாம் இந்த ஜட உலக விஷயங்கள் வேண்டி எல்லாருமே போய் பிரார்த்தனைகள்லாம் வைப்பாங்க இல்லைங்களா? அவங்களும் ப்ரொடெக்டும் பண்ணுவாங்க. நம்ம இப்ப யாகங்கள்லாம் பண்றோம், மழை வேணும்ன்றோம், மழை வந்து கிடைக்குது இல்லைங்களா? இந்த மாதிரி நம்ம நிறைய விஷயங்களை நம்ம செய்யறோம். அப்போ என்ன, ஆனா அதெல்லாம் வந்து உண்மையிலேயே சக்தி எல்லாம் அவங்க கிட்டதான் இருக்கான்னா கிடையாது இல்லைங்களா? அப்ப மெட்டீரியல் ப்ரொடெக்டர்ஸ் லைக் லார்ட் பிரம்மா அண்ட் அதர் டெமிகாட்ஸ் ஆர் ஈவன் ஒன்ஸ் ஓன் ஃபாதர், தே ஆர் unable to do anything if one is neglected by the supreme personality of Godhead. எல்லாருமே பகவானை சார்ந்துதான் இருக்காங்க இல்லைங்களா?
இப்ப பூமி மாத்த போயிட்டு சொன்னாங்க பூமி பாரம் அதிகமாயிடுச்சுன்னு பிரம்மா கிட்ட. பிரம்மா என்ன பண்ணாங்க? அவங்களே சொல்யூஷன் சொன்னாங்களா? இல்ல. எல்லாரும் போய் பார்க்கடல்ல புஷ்ப சுத்தம் பாடி பகவானை பிரார்த்தனை பண்ணாங்க. பகவான் வந்து நான் கிருஷ்ணரா இப்ப வந்து அவதாரம் எடுப்பேன், அப்ப எல்லாம் சரிவர வந்துரும் அப்படின்றத சொல்றாங்க இல்லைங்களா? அப்ப யாரு பண்ணிருக்காங்க? பகவான் இல்லைங்களா? பிரம்மாவும். அப்படின்போது யாராவது பகவானை விட்டு தனிச்சு செஞ்சாங்க அப்படின்னா அவங்களால எதுவும் அவங்க நினைத்த விஷயங்களை செய்ய முடியாது. இப்ப ஹிரண்யகசிபுவும் அப்படிதான் ஆச்சு இல்லைங்களா? பகவானை துவேஷிச்சதுனால அவங்க இதுவரைக்கும் சேர்த்து வச்சிருந்த அத்தனை பவர், ஆப்புலன்ஸ் எல்லாமே க்ஷண நேரத்துல முடிவுக்கு வந்துருது இல்லைங்களா? அதை நம்ம இங்க பாக்குறோம். They are unable to do anything if one is neglected by the supreme personality of Godhead அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். However, one who has fully taken shelter of the Lord's lotus feet, அது பகவான் கிட்ட சரணாகதி யார் அடையிறாங்களோ அவங்க இந்த ஜட உலக துன்பங்கள்ல இருந்து வெளியில வந்துடுவாங்க. Every living entity should be attracted by material so-called happiness and should take unattracted. அதாவது நம்ம இப்ப ஆத்மாக்கள் இவ்வளவு விஷயங்களை தெரிஞ்சுக்கிறோம் இல்லைங்களா? பரம்பரையில இருந்து அப்போ நம்ம ஸ்கிரிப்சர்ஸ்ல இருந்து தெரிஞ்சுக்கிறோம். அப்ப நம்ம ஆத்மாக்கள் நம்ம எப்படி இருக்கணும்? அன்அட்ராக்டட் பை மெட்டீரியல் சோ கால்ட் ஹாப்பினஸ். உண்மையான சந்தோஷத்தை எப்பயும் கொடுக்குதா? இல்ல. சாப்பாடுனா கூட 4 மணி அந்த சாப்பிடுற பொழுது மட்டும்தான், அடுத்து 4 மணி நேரத்துக்கு அப்புறம் மறுபடியும் பசி வரதான் செய்யுது. அப்ப நல்ல சாப்பாடு நம்மளுக்கு பிடிச்சதா சாப்பிடணும் என்டிவர் பண்ணி நம்ம சந்தோஷத்தை மறுபடியும் தேடிதான் போறோம் இல்லைங்களா? அப்ப இந்த சந்தோஷம் எல்லாமே முடிவுக்கு வர சந்தோஷமா தான் இருக்கு இல்லைங்களா? நித்தியமா எப்பயுமே சந்தோஷமா இதுல அப்படின்னா கிடையாது. அதுல ஏற்றத்தாழ்வுகளும் இருக்கு இல்லைங்களா? அப்ப சோ கால்ட் ஹாப்பினஸ் இதுல இருந்து நம்ம விலகி இருக்கணும் அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். ஷுட் டேக் த ஷெல்டர் ஆஃப் த லார்ட் பை ஆல் மீன்ஸ். எல்லாத்தையும் எந்த ஒரு நிலைப்பாட்டுல எந்த ஒரு செயல் செஞ்சாலும், அதாவது கிருஷ்ண பக்தி வேற நம்மளோட வாழ்க்கை வேற அப்படின்னு பிரிவே இல்லாம பக்தியிலேயே நம்மளோட வாழ்க்கையும் கலந்து அர்ஜுனர் மாதிரி போர் பண்றாங்க பகவானுக்காக, தர்மத்துக்காக. அதே மாதிரி நம்மளோட வாழ்க்கையும் பகவானோட பக்தியிலேயே அப்படியே ஈடுபட்டு நம்ம செய்யும் போது ஆல் மீன்ஸ் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? எல்லா விதத்திலயும் பகவான்ட்டு நம்ம தஞ்சம் அடைஞ்சு பகவானோட அனுகிரகத்தோட நம்ம செய்யணும். தட் இஸ் த மிஷன் ஆஃப் ஹியூமன் லைஃப். அப்ப பக்தி மார்க்கம் ஒரு சர்டன் டைம் நம்ம பண்ணுவோம், அப்புறம் நம்ம வாழ்க்கை நம்ம எப்படி வேணாலும் வாழணும். அப்படி இல்லாம நம்ம வாழ்க்கையே பகவானோட பக்தி மார்க்கத்திலேயே நம்ம கொண்டு போறதுதான் சரியான பெர்ஃபெக்ஷன். அப்போ அதுதான் மிஷன் ஆஃப் ஹியூமன் லைஃபும். டு பி அட்ராக்டட் பை சென்ஸ் கிராட்டிபிகேஷன் இஸ் சிம்பிளி ஃபூலிஷ்னஸ். நிரந்தரம் இல்லாத இந்த ஜட உலக விஷயங்கள், இந்த சரீரத்துல இருந்து இது சார்ந்த உறவுகள்ல இருந்து நம்ம சேர்த்து வச்ச செல்வங்கள்ல இருந்து எல்லாமே என்னது, அந்த சரீரத்துக்காக நம்ம நிறைய பாதுகாப்பெல்லாம் கொடுத்துக்கிறோம் இல்லைங்களா? நல்ல கம்ஃபர்ட்டா வச்சுக்கிறோம் இல்லைங்களா? இந்த மாதிரி எல்லா விஷயமே நம்ம செஞ்சுக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா அது நம்மளோட அறியாமையை தான் அது காட்டுது. வெதர் ஒன் இஸ் a devotee of the Lord or is a non-devotee does not depend upon one's birth in a high or low family. இப்ப பகவானுக்கு பக்தி பண்ணணும், அப்ப நம்ம வந்துட்டு ஏதோ ஒரு உயர்ந்த குலத்துல இருந்தா தானா அப்படின்னா இல்ல. ஆத்மா அப்படின் போதே நம்ம பகவானுக்கு பக்தி பண்ணலாம். அவ்வளவு ஃப்ரீடம் நமக்கு இல்லைங்களா? இப்ப இப்படி மட்டும் இருந்ததுன்னு வச்சுக்கோங்க, உயர்ந்த குலத்துல உள்ளவங்க தான் பக்தி பண்ணணும், மத்தவங்க யாரும் பண்ணக்கூடாதுன்னா நிறைய பேர் நம்ம எல்லாம் இப்போ பகவத்கீதை பாவெல்லாம் தெரிஞ்சுக்காம இருந்திருப்போம் இல்லைங்களா? பகவானோட இவ்வளவு விஷயங்களையும் நம்ம தெரிஞ்சு சந்தோஷத்தை அனுபவிக்க முடியாம இருந்திருப்போம். ஆனா பகவான் என்ன பண்றாங்க? ஆத்மானும் போதே அந்த உயர்வு தாழ்வுலாம் எதுவுமே கிடையாது, நம்ம பாட்டுக்கு பக்தி பண்ணலாம் அப்படின்னு நம்மளுக்கு ஃப்ரீ என்ட்ரி. நம்ம போகணும், நம்ம வந்துட்டு அதுல இன்வால்வ் ஆகணும். அதுதான் இங்க தாத்பரியம். Even Lord Brahma and goddess of fortune cannot achieve the full favor of the Lord. அதுக்கு எக்ஸாம்பிள் தான் நம்ம இங்க பார்க்க போறோம். Whereas a devotee can very easily attain such devotional service. Devoteesக்கு devotional service சீக்கிரமாவே கைகூடுது அப்படின்றத பாக்குறோம். Lord's mercy is bestowed equally upon everyone. எல்லாருக்குமே பகவான் என்ன பண்றாங்க? அனுகிரகம் பண்றாங்க. யாரும் எனக்கு பக்தி பண்ணக்கூடாது, நீங்களாம் தான் பண்ணணும் அப்படின்னு பாகுபாடுலாம் இருக்கா? இல்ல பக்தி பண்ணவங்களுக்கு தான் நன்மைகள், பக்தி பண்ணாதவங்களுக்கு எல்லாம் கெட்டதுன்னு இருக்கா? இல்ல இல்லைங்களா? அசுரகுணம் தெய்வீக குணம், அந்த குணத்துலதான் பாகுபாடு. அசுரகுணம் செஞ்சு எல்லாரையும் கஷ்டப்படுத்தினா பகவான் அவங்கள தண்டிக்கிறாங்க. தெய்வீக குணத்துல இருந்து எல்லாருக்கும் நன்மைகளை செஞ்சு சென்ஸ் கிராட்டிபிகேஷன் பண்ணும்போது தேவர்களா இருக்காங்க. அதே தெய்வீக குண சுத்த சத்துவ குணத்துல இருந்து நம்ம பகவானுக்கு பக்தி சேவையில் ஈடுபட்டு இருக்கும் போது பகவான் அவங்க கிட்டயே சேர்த்துக்கிறாங்க இல்லைங்களா? அப்ப லார்ட்ஸ் மெர்சி இஸ் பெஸ்டோட் ஈக்குவலி அப்பான் எவ்ரிவன். எல்லாருக்கிட்டையுமே பகவான் சரிசமமா தான் இருக்காங்க. அதாவது ஆத்மாக்கள் எல்லாருக்கிட்டையுமே சரிசமமா தான் இருக்காங்க அப்படின்றத பாக்குறோம். ரெகார்ட்லெஸ் ஆஃப் வெதர் ஒன் இஸ் ஹை ஆர் லோ
அதாவது உயர்ந்த குலம் தாழ்ந்த குலம் அப்படின்றதெல்லாம் கிடையாது அப்படின்னு அது உயர்வு தாழ்வு குலத்தில் மட்டும் இல்லை எதுலையுமே. பிகாஸ் பிரகலாத் மகாராஜ் வாஸ் பிளெஸ்ட் பை நாரத முனி. இப்ப ஏன்னா இதையே நம்ம இந்த பிரேயர்ஸ்ல நிறைய தடவை இந்த விஷயத்த நம்ம பாக்குறோம். பாகுபாடு கிடையாது, பகவானுக்கு பக்தி பண்றதுக்கு பாகுபாடு கிடையாதுன்றது எதனால நம்ம பார்த்துட்டே இருக்கோம்னா, ஏன்னா பிரகலாத் மகாராஜர் எதுல பிறந்திருக்காங்க, ஒரு டீமன் ஃபேமிலியில பிறந்திருக்காங்க இல்லைங்களா. ஆனா அப்படி இருந்தும் அவங்க என்ன பண்றாங்க, ரொம்ப உன்னதமான பக்தி நிலையில வராங்க இல்லைங்களா. அப்படின்னும் போது அந்த உயர்வு தாழ்வு அப்படின்றது எதுலையுமே கிடையாது. பக்தியை பொறுத்த வரைக்கும் எல்லாருமே பக்தி பண்ணலாம். இப்ப பிரகலாத் மகாராஜ் வாஸ் பிளெஸ்ட் பை நாரத முனி. பிகாஸ் ஆஃப் தட் நாரத முனி உயர்ந்த டிவோட்டி, அவங்களால குரு அவங்களால இவங்களுக்கு அவங்களோட அனுகிரகம் கிடைச்சதுனால என்ன ஆகுது, பிரகலாத் மகாராஜ் பிகம் ஏ கிரேட் டிவோட்டி அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். பக்தர்கள் மூலியமா தான் நமக்கு பாவனை கிடைப்பாங்க இல்லைங்களா. த லார்ட் ஆல்வேஸ் சேவ்ஸ் த டிவோட்டி ஃப்ரம் இம்பர்சனலிஸ்ட் அண்ட் வாய்டிஸ்ட் அப்படின்னு நம்ம இங்க பாக்குறோம். அதாவது பக்தர்கள் எப்பயுமே அவங்க எந்த ஒரு விஷயத்துல இருந்தும் பாதுகாப்பாங்க. த லார்ட் இஸ் பிரசன்ட் இன் எவ்ரி ஒன்ஸ் ஹார்ட் ஆஸ் எ சூப்பர் சோல். எல்லோட இதயத்திலும் பரமாத்மாவா இருக்காங்க இல்லைங்களா. அப்படி இருக்கும்போது அவங்க என்ன பண்றாங்க, யார் யாருக்கெல்லாம் பாதுகாப்பு வேணும், பெனிஃபிட் வேணும் அப்படின்றதெல்லாம் பார்த்து பார்த்து அவங்களோட ஆசைகளுக்கு ஏற்ப, அவங்களோட குணத்துக்கு ஏற்ப, கர்மாக்கு ஏற்ப அவங்க வந்து கொடுக்குறாங்க. thus the lord acts. ஏன்னா நம்ம இப்ப இந்த அத்தியாயத்திலேயே பாத்தீங்கன்னா, அத்தியாயம்ல இந்த கேண்டோலயே பாத்தீங்கன்னா பரிஷத் மகாராஜர் கேட்டது பகவானோட ஆக்டிவிட்டிஸை எப்படி புரிஞ்சுக்கிறது அப்படின்னு தான் கேட்டாங்க. அப்ப நாரத முனிவர்ட்டையும் யுதிஷ்ட மகாராஜர் சிசுபாலுக்கு எப்படி வந்துட்டு பிரம்மஜோதி வரைக்கும் அவங்க போனாங்க, ஏன்னா அவங்க துவேஷிச்சாங்களே பகவான, அப்படி தப்பு பண்ணாங்களே அப்படின்றதான் கேட்டிருக்காங்க இல்லைங்களா. அப்ப thus the lord acts sometimes are the killer and sometimes are the protector. அசுரர்கள்னும் போது தவறுகள்னும் போது கில்லர், அதே வந்து ப்ரொடெக்டர் அப்படின்னும் போது அது தேவகுணத்துல இருக்கும்போது ப்ரொடெக்டர், பக்தர்களை பாதுகாக்கிறாங்க அப்படின்னு நம்ம பாக்குறோம் இல்லைங்களா. இன்னொரு விஷயத்துல கூட பகவானோட ஆக்டிவிட்டிஸ், நாரத முனிவர் வந்து பகவானும் நாரதரும் ஒருத்தவங்க வீட்டுக்கு போவாங்க. ஒரு வயசான லேடி இருப்பாங்க, அவங்க வீட்டுக்கு போவாங்க. அப்போ அவங்களுக்கு எந்த ஒரு பற்றுதலுமே இல்லை, இந்த உலகத்துல வாழறதுக்கு எந்த ஒரு பிடிமானமே கிடையாது. அவங்க கிட்ட இருந்தது ஒரே ஒரு பசுதான், அதை வச்சுட்டு அவங்க வாழ்க்கையை ஓட்டிட்டு இருந்தாங்க. அப்போ வந்துட்டு அவங்க பகவான் வீட்டுக்கு போன உடனே ரொம்ப அவங்களுக்கு சந்தோஷமாயிடுது. உடனே அவங்க வந்துட்டு அவங்க நல்லபடியா அவங்களுக்கு வேணுங்கிற விஷயங்கள் எல்லாம், அதாவது மரியாதைகள்லாம் பண்ணி பக்தியோட அவங்களுக்கு சேவைகள்லாம் செய்யறாங்க. அப்புறம் வந்துட்டு என்ன வேணும்னு கேட்டப்ப கூட எனக்கு எதுவும் வேணாம் தான் அவங்க சொன்னாங்க. அப்புறம் அவங்க வந்துடுறாங்க, பகவானும் நாரதரும் வந்து கொஞ்ச நேரத்துல அந்த பசு இறந்து போயிடுது. உடனே வந்து நாரதருக்கு ரொம்ப கோவம் வந்துடும். உங்களுக்கு இவ்வளவு தூரம் பக்தி பண்ணாங்களே, அவங்க கிட்ட இருந்து அந்த ஒரே ஒரு பசுதான், அதை போய் நீங்க எடுத்துட்டீங்களே, அது போய் இப்ப இறந்து போச்சு, இப்ப அவங்க என்ன பண்ணுவாங்க தனியா அப்படின்னும் போது அப்பதான் பகவான் சொல்லுவாங்க, அந்த ஒரு விஷயத்துக்காக தான் பற்றுதல் இருந்தது அவங்களுக்கு, இப்ப அதுவும் இல்லைன்னும் போது அவங்க என்னை வந்து கண்டிப்பா அடைஞ்சிருவாங்க அப்படின்னு. அப்ப அந்த பசு போனதுனால பகவான் அவங்களுக்கு கெடுதல் பண்ணாங்களன்னா இல்ல, இன்னும் சீக்கிரமா அவங்க பகவானை அடைய முடியும் இல்லைங்களா. அதான் கலாமிட்டிஸ் இன்னும் கொஞ்சம் சீக்கிரமாவே பகவான்கிட்ட நம்மள கொண்டு போய் சேர்த்துரும் அப்படின்றது. இன்னொன்னு பகவானோட ஆக்டிவிட்டிஸும் அந்த மாதிரிதான், அவங்களோட அந்த லீலைகள்லாம் அப்படின்றது. அதே மாதிரி சுதாமாக்கு என்ன பண்ணாங்க, நிறைய ஆப்புலன்சஸ் கொடுத்தாங்க இல்லைங்களா பகவான். அப்ப சுதாமா வேண்டாமா அவங்களுக்கு அப்படின்னா வேணும், ஏன்னா அவ்வளவு கஷ்டத்துலயும் அவங்க என்ன பண்ணாங்க, பக்தி பண்ணிட்டே இருந்தாங்க. அப்ப இனிமேலும் அவங்க வந்து பக்தியை நல்லா பண்ணணும், அவங்களோட ஸ்பிரிச்சுவல் இது ரெகுலேட்டிவ் பிரின்சிபிள்ஸ் அவங்க, ஏன்னா ஒரு பிராமணன் அவங்களால இன்னும் நிறைய பேருக்கு அவங்க டீச் பண்ண முடியும் இல்லைங்களா, இன்னும் எல்லாருக்கும் அவங்க நாலேஜ் கொடுக்க முடியும். அப்படின்னும் போது அவங்களுக்கு இன்னும் அந்த பிராமண விஷயத்துல அவங்க இன்னும் நல்லபடியா வரணும், அவங்க இன்னும் நல்ல ரெகுலேட்டிவ் பிரின்சிபிள்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணி பக்தி பண்ணணும், அதுக்கு இந்த வறுமை ஒரு தடையா இருந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு, ஏன்னா அவங்க ஃபேமிலி குழந்தைங்களா இருக்காங்க இல்லைங்களா, அப்படின்னும் போது அவங்களுக்கு அவங்க அந்த பிளெஸிங்ஸ் அவங்களுக்கு வேணுங்கிறதெல்லாம் அவங்க கேட்காமலே நிறைய கொடுத்தாங்க அப்படின்றது. அப்போ பகவான் யாருக்கு என்ன தேவையோ அதை பார்த்து பார்த்து நல்லபடியா பகவான் சீக்கிரமா கூப்பிட்டுக்கணும் அப்படின்னா ஆப்புலன்சஸ் கொடுக்க மாட்டாங்க. அதே இன்னும் கொஞ்ச நாள் நம்ம இங்க இருந்து நல்லபடியா பக்தி சேவை பண்ணணும் போது ஆப்புலன்சஸ் இன்னும் அதிகமா கொடுப்பாங்க. அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பகவானோட இதுல வந்துட்டு ஆக்டிவிட்டிஸ்ல உண்டு இல்லைங்களா. அப்படின்போது thus the Lord acts sometimes as the killer and sometimes as the protectorன்றதை பார்க்கிறோம். One should not accuse the Lord for any discrepancies அப்படின்னு நம்ம பாக்குறோம் சரிங்களா. அப்ப நம்ம வந்துட்டு இந்த ஜட உலக நம்மகிட்டே 4 குறைபாடுகள் இருக்கு இல்லைங்களா, இல்யூஷன், இம்பர்ஃபெக்ட் சென்சஸ், சீட்டிங் ப்ரொபன்சி, அப்புறம் கமிட்டிங் மிஸ்டேக், இந்த மாதிரி. அப்ப இந்த மாதிரி ஒரு குணங்களோட தாக்கத்துல இருந்துகிட்டு நம்ம பகவானோட ஆக்டிவிட்டிஸ் நம்ம வந்து எதுவும் இது இப்படி இருக்கே இது இப்படி இருக்கே அப்படின்னு நம்ம வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா நமக்கு
அந்த சரியான புரிதல் வந்து நமக்கு ஏற்படாது அப்படின்னு நம்ம இங்க பாக்குறோம். இட் இஸ் ஹிஸ் பிளான். பகவான் என்ன ஒண்ணு செஞ்சாலும் அது கண்டிப்பா நன்மையா தான் இருக்கும். தட் we see varieties of life within this material world. All of them are ultimately his mercy. தப்பு பண்ணவங்க நல்லா இருக்காங்க, நல்லவங்க எல்லாம் கஷ்டப்படுறாங்க, எல்லாரும் ஒரே மாதிரி இல்ல, இப்படி நம்ம நிறைய பாக்குறோம் இல்லைங்களா? You see varieties of life within this material world. All of them are ultimately his mercy. இதுக்கு கூட ஒரு ஸ்டோரி சொல்லுவாங்க. ஒரு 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 ஸ்வீப்பர் வந்து சீப் பண்ணிட்டே இருப்பாங்க, ரோடு கிளீன் பண்ணிட்டே இருப்பாங்க. அப்போ வந்து பகவானோட நினைச்சிட்டு பகவான் அங்க டெம்பிள்ல நின்னுட்டே இருக்காங்களே, அவங்களுக்கு கால் வலிக்குமே, நம்ம வேணா அவங்களுக்கு கொஞ்சம் ரெஸ்ட் கொடுத்துட்டு நம்ம போய் அவங்க இடத்துல இருந்துக்கலாம்னு நினைப்பாங்க. அப்போ உடனே வந்துட்டு பகவான்கிட்ட போய் அவங்களும் சொல்லுவாங்க, நீங்க கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்கோங்க, நான் வந்து உங்க இடத்துல இருந்து பாத்துக்கிறேன் கொஞ்ச நேரம், உங்களோட இது ஆக்டிவிட்டிஸ் அதாவது உங்களோட இடத்துல இருந்து பாத்துக்கிறேன். உடனே நீ என்ன நடந்தாலும் வாய் மட்டும் திறக்காம இருக்கணும், பரவாயில்லையா அப்படின்வாங்க. சரி சரி, நான் அதெல்லாம் வாயே திறக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க. உடனே அன்னைக்கு வந்து ஒரு பெரிய செல்வந்தர் வருவாங்க. அவங்க வந்து கொஞ்சம் காசு வந்து எடுத்துட்டு வந்திருப்பாங்க. அப்ப வந்து அவங்க வந்து ப்ரேயர் பண்ணிட்டு இருப்பாங்க. பகவானுக்கு நன்றிகள்லாம் சொல்லிட்டு அவங்க போகும்போது அந்த பணத்தை வச்சுட்டு போயிடுவாங்க. பின்னாடி இன்னொருத்தவங்க வருவாங்க. அவங்க வந்து ரொம்ப ஏழை. அவங்களுக்கு வந்து பணம் ரொம்ப அவசியமா தேவைப்பட்டுச்சு. அப்ப அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, சாமியை கும்பிடுவாங்க. அங்க பார்த்தா பணம் இருக்கும். உடனே அது நமக்காக பகவான் கொடுத்துருக்காங்கன்னு அவங்க எடுத்துட்டு போயிடுவாங்க. இதுக்கு பின்னாடி ஒரு கப்பல்ல டிராவல் பண்ற அந்த இவங்க கேப்டன் வருவாங்க. அவங்க வந்து பகவானை வேண்டிப்பாங்க, இன்னைக்கு நான் வந்து இந்த மாதிரி டிராவலுக்கு போறேன், நீங்க தான் பாதுகாப்பு கொடுக்கணும்னு சொல்லிட்டு. அப்ப என்ன ஆகும்னா, ஒரு போலீஸ் வந்து இந்த செல்வந்தர் போயிட்டு இந்த மாதிரி பணம் இங்க வச்சிருந்தேன், காணா போயிடுச்சு, இவருதான் இங்க இருக்காரு, இவருதான் எடுத்திருப்பாருன்னு. உடனே இவர் எடுத்து உள்ள ஜெயில போடுறதுக்காக வரும்போது, பகவானோட இடத்துல இருந்தாங்க இல்லைங்களா அந்த ஒரு மனிதன், அவங்க வந்து இல்ல இல்ல இவங்க எடுக்கல, இவங்கதான் ஒருத்தவங்க ஒரு கஷ்டத்துல இருந்தாங்க, அவங்கதான் வந்து எடுத்துட்டு போனாங்க, இவங்க எந்த தப்பும் பண்ணல அப்படின்னு சொல்லி அவங்க கிட்ட இருந்து பணத்தை வாங்கி இவங்க கிட்ட கொடுத்து எல்லாத்தையும் இது பண்ணி விட்டுருவாங்க. அப்புறம் உடனே பகவான்கிட்டயும் போயிட்டு, நான் இன்னைக்கு ஒரு பெரிய தப்பு நடக்க போச்சு, தவறே செய்யாத ஒருத்தவங்களுக்கு தண்டனை கிடைச்சு, தவறு செய்யற ஒருத்தவங்களுக்கு தண்டனை கிடைக்காம இருக்கிற மாதிரி இருந்தது, நான் தான் எல்லாத்தையும் சரி பண்ணேன் அப்படின்னு வந்து சொல்லுவாங்களாம். உடனே வந்து பகவான் வந்து என்ன பண்ண அப்படின்னு கேட்டோன்னே இந்த மாதிரி நடந்தது சொல்லுவாங்க. நீ பெரிய தப்பு பண்ணிட்ட அப்படின்னு. ஆனா என்னன்னா, அந்த செல்வந்தர் வந்து நிறைய பணம் சம்பாரிச்சிட்டாரு, ஆனா எதுவுமே நல்ல சர்வீஸ்க்கு செய்யவே இல்லை. அதனால அவருக்கு வந்துட்டு இந்த பணத்தை வந்து இது இங்க வைக்கிறதுனால அந்த ஏழைக்கு அவங்க உதவுன மாதிரி இருந்திருக்கும். நாளைக்கு அவங்களுக்கு ஒரு ஹார்ட் அட்டாக் வர மாதிரி இருந்தது, அதுல இருந்து அவங்கள பாதுகாத்திருக்கலாம் அந்த தர்ம இது செயல்னால அப்படின்னு. அதே மாதிரி அந்த இவரு இருக்காரு இல்லையா அந்த கேப்டன், அவர் இன்னைக்கு போற கப்பல் வந்து இது புயலுக்கு வந்து ஆட்பட போகுது, அதனால அவர் ஒரு நாள் ஜெயில இருந்தாருன்னா இன்னைக்கு அவர் பாதுகாப்பா இருந்திருப்பாரு அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் சொல்லுவாங்க. அப்பதான் தெரிய வந்துச்சு அவங்களுக்கு, ஓ இவ்வளவு கடினமான விஷயமா, எல்லாத்தையும் பார்த்து பார்த்து யாருக்கு என்ன வேணும்ன்றது பகவானால மட்டும்தான் செய்ய முடியும் இல்லைங்களா? அந்த மாதிரி ஆல் ஆஃப் தெம் ஆர் ஹிஸ் பிளான். that we see varieties of life within this material world. All of them are ultimately his mercy. பகவான் எல்லாருக்குமே நன்மைகளை மட்டுமே செய்யக்கூடியவங்க அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கணும். இது இந்த மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். we see varieties of life within this material world. நம்மளும் நிறைய varieties of lifeல எடுக்கிறோம் இல்லைங்களா, கர்மத்தின் பலனா. அப்ப எல்லாமே பகவானோட அனுகிரகம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிறோம். although the entire cosmic manifestation is non-different, the material world is nonetheless different from the spiritual world அப்படின்றத பாக்குறோம். சரிங்களா? பகவானோட உருவாக்கத்துல எல்லாமே என்னது, பகவான் சார்ந்ததுதான், எதுவும் பாகுபாடுலாம் இல்லை. ஆனாலும் ஆன்மீக உலகத்துல இருந்து இந்த ஜட உலகம் கொஞ்சம் வேறுபட்டுதான் இருக்கு. only by the mercy of the Lord one can understand how the wonderful material nature acts. பகவானோட அனுகிரகத்தால மட்டுமே தான் நம்மளால இந்த ஜட உலகம் இயங்கிட்டு இருக்கிறது நம்மளால புரிஞ்சுக்க முடியும் ஓரளவுக்கு. அப்ப பகவானோட ஆக்டிவிட்டிஸ், பகவானால உருவாக்கப்பட்ட இந்த ஜட உலக விஷயங்கள் எல்லாமே நம்மளால பகவான் சம்பந்தம் இல்லாம புரிஞ்சுக்க முடியுமானா கண்டிப்பா முடியாது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? பகவானோட அனுகிரகத்தோட பியூர் டிவோட்டிஸோட கைடன்ஸோட தான் புரிஞ்சுக்க முடியும். ஏன்னா இந்த கொஸ்டின்ஸ யுதிஷ்ட மகாராஜனும் கேட்டிருக்காங்க, பரீட்சித் மகாராஜனும் கேட்டிருக்காங்க, பகவானோட ஆக்டிவிட்டிஸை எப்படி புரிஞ்சுக்கிறதுன்றது. ஃபார் எக்ஸாம்பிள், although Lord Brahma appeared from the lotus seed that has இது தாமரைப்பூல அப்பியர் ஆகுறாங்க இல்லைங்களா, பிரம்மா வந்து பகவான் வந்து படைக்கிறாங்க. அது யாரோட திரு வயிற்றுல இருந்து வந்தது, பகவானோட நாபி கமலத்துல இருந்து, கர்ப்போதய கஷாய விஷ்ணுல இருந்து. he could not understand what to do after his appearance. உருவாக்குன உடனே பிரம்மாவுக்கு என்ன அடுத்து செய்யறது, ஏன்னா எல்லாம் கொஞ்சம் இருட்டா இருந்தது, என்ன எங்க இருக்கும்னு தெரியல, அடுத்து என்ன செய்யணும்னு தெரியல. புதுசா அப்பதான் போஸ்ட்ல வந்து அவங்க வந்து ஜாயின் பண்ணிருக்காங்க இல்லைங்களா. he was attacked by
2 demons மது அண்ட் கைடபா. அதுக்கப்புறம் வேதங்கள்லாம் அவங்களுக்கு கிடைச்சதுக்கு அப்புறமும் என்ன ஆகுது, அவங்க அவங்க கிட்ட அந்த வேதத்தை வந்து மது கைடபா அந்த 2 அசுரர்களும் கொண்டு போயிடுறாங்க. ஏன்னா வேதம் வந்தாதான் அவங்களால உலகத்தை சிருஷ்டி பண்ண முடியும் இல்லைங்களா, அதையும் அவங்க எடுத்துட்டு போயிடுறாங்க. அப்போ பகவான்கிட்ட போயிட்டு பிரம்மா வந்து வேண்டிப்பாங்க இல்லைங்களா, அப்பதான் பகவான் வந்து ஹயக்ரீவரா வந்து இவங்களை வந்து வதம் பண்ணி மறுபடியும் பிரம்மா கிட்ட வேதத்தை கொடுப்பாங்க. Who took away Vedic knowledge, but the Lord killed them and entrusted to Lord Brahma the Vedic knowledge. அப்புறம் மறுபடியும் வேதங்களை பிரம்மாட்ட கொடுத்தாங்க அப்படின்னு பாக்குறோம். Thus the Lord appeared in every millennium in the societies of demigods, human beings, animals, saints and aquatics அப்படின்னு நம்ம பாக்குறோம். அப்ப பகவான் யுகம்தோறும் அவதாரம் பண்றாங்க அப்படின்னு நம்ம பாக்குறோம். All such incarnation are meant to protect the devotees and kill the demons அப்படின்னு பாக்குறோம். இப்ப ஒவ்வொரு டிவோட்டிஸும் அவங்க மனநிலையை தெரிஞ்சு நம்ம அவங்களோட பிரேயர்ஸை பார்க்கும்போது ஒரு உன்னதமான ஒரு புரிதல் கிடைக்குது இல்லைங்களா. அதே மாதிரி பகவானோட இன்கார்னேஷனும் பாத்தீங்கன்னா இப்ப வந்து மச்ச அவதாரம் எடுக்கிறாங்க அப்படின்னா எதனால அந்த ஒரு அவதாரம் எடுக்கிறாங்க பகவான், ஏன்னா அந்த கப்பல் அவங்க அந்த மீனா வடிவத்துல இருந்து பாதுகாப்பா கொண்டு போயிட்டு மறுபடியும் அதை வந்து பாதுகாப்பா சேர்க்கணும் இல்லைங்களா. அப்ப வேதத்தோட நாலேஜ சத்தியவிரத மன்னனுக்கு அவங்க கொடுக்கணும். அதனால மச்ச அவதாரமா வராங்க. அதே வந்து வராக அவதாரம் எதுக்கு, வந்து ஆழத்துல கடலுக்கு ஆழத்துல பூமியை வந்து புதைச்சி வச்சிருப்பாங்க. அப்ப அதை எடுத்துட்டு வர்றதுக்கு வராக அவதாரம் அப்படின்றது. அதே மாதிரி கூர்ம அவதாரம் அந்த மேருமலை அவங்களோட முதுகுல வச்சுக்கணும் இல்லைங்களா, அதுக்கு. அப்ப அந்த அவதாரத்துக்கு ஏத்த மாதிரி அந்த லீலைக்கு ஏத்த மாதிரி அவதாரங்கள் பகவான் பண்றாங்க அப்படின்னு நம்ம பாக்குறோம். சச் இன்கார்னேஷன் ஆர் meant to protect the devotees. எதுக்காக இவ்வளவு அவதாரங்கள் எடுக்கிறாங்க, பக்தர்களை பாதுகாக்க, அசுரர்களை அழிக்கிறதுக்கு. But this killing and protecting does not reflect any sense of partiality on the part of the Supreme Lord. அப்ப இந்த மாதிரிலாம் அவங்க அவதாரங்கள் எடுத்து லீலைகள்லாம் பண்றதுனால அதுல பார்ஷியாலிட்டி ஏதாவது இருக்கு அப்படின்னா கண்டிப்பா கிடையாது. The conditioned soul is always attracted by the external energy. நம்ம அந்த ஆத்மாக்கள் என்ன பண்ணிடுறோம், பகவானோட இந்த மாய சக்தியில நம்ம விழுந்துடும் இல்லைங்களா, அதுல மாட்டிக்கிறோம். Therefore he is subjected to lust and greed. அதனால நமக்கு என்ன ஏற்பட்டுருது, ஃபால்ஸ் ஈகோ வந்துருது, நான் எனது. அப்போ நமக்கு அந்த ஆசைகள் அதிகமா வருது, பேராசைகளும் அதிகமா இருக்கு. And he suffers under the condition of material nature. அது இருக்கும்போது எப்படி ஆயிடும், இன்னும் நம்ம நல்லா சஃபர் பண்றதுக்கு ஏத்த மாதிரி மெட்டீரியல் நேச்சரும் நம்மள கொண்டு வந்துகிட்டே இருக்கும். அதுக்கு ஏத்த மாதிரி நம்ம இந்த ஆசைகளுக்கும் பேராசைகளுக்கும் ஏத்த மாதிரி மெட்டீரியல் நேச்சர் நம்மளுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவா இருக்கும் இல்லைங்களா. The Lord's causeless mercy towards his devotee is the only means by which to get out of the material existence. இந்த மாதிரி ஒரு பெரிய கஷ்டமான உலகத்துல நம்ம இருக்கோம். அப்ப டிவோட்டிஸ் அவங்களால எப்படி வெளில வர முடியுது, பகவானோட அனுகிரகத்தால. காஸ்ட்லெஸ் மர்சி இல்லைங்களா டுவர்ட்ஸ் ஹிஸ் டிவோட்டீஸ். இதுதான் ஒரே ஒரு வழி நமக்கு வெளியில வர்றதுக்கு, இந்த கஷ்டமான உலக வாழ்க்கையில பிறப்பிறப்பு சிஷ்ல இருந்து வெளியில வர மார்க்கமே பகவானோட காஸ்ட்லெஸ் மர்சி. ஏன்னா நம்ம எல்லாரையும் பகவான் பாதுகாக்கணும் அப்படின்னா இப்போ ஏகப்பட்ட பாபங்கள் பண்ணியிருப்போம் இல்லைங்களா, அதெல்லாம் பகவான் மன்னிச்சு நம்மள வந்து மறுபடியும் பக்தர்களா நம்மள ஏத்துக்கிறாங்க அப்படின்னும் போது அது கண்டிப்பா என்னென்ன பாபம் பண்ணணும்னு தெரியாது இல்லைங்களா. அப்ப காஸ்ட்லெஸ் மர்சி, அந்த மன்னிக்கும் குணம், அந்த அனுகிரகம் அது பகவான்கிட்ட இருந்து கிடைக்கும் போது நம்மளால இந்த ஜட உலகத்துல இருந்து வெளியில வர முடியும், பக்தி மார்க்கத்துல ஈடுபட முடியும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறோம். அது டிவோட்டிஸ்க்கு அவங்க பண்ற அனுகிரகம். Anyone engaged in glorifying the Lord's activities is always unafraid of this material world. அப்ப நம்ம பகவானை போற்றி வழிபடும் போது, அந்த செயல்கள் ஈடுபடும் போது நம்மளுக்கு இந்த ஜட உலகத்தில் உள்ள பயம் நம்மளை வந்து பாதிக்காது. Whereas one who cannot glorify the Lord in that way is subjected to all lamentation. பக்தர்களா இருக்கும்போது நமக்கு இறப்பு கூட நமக்கு வந்து ஒரு பயமா இருக்காது இல்லைங்களா. ஏன்னா நம்மளுக்கு இப்ப தெரிஞ்சு போச்சு, இறக்கும் தருவாயில பகவான் நினைக்கணும், அதுக்கு நம்ம பிராக்டிஸ் பண்ணணும், பகவான் ரொம்ப வேண்டவங்க, இதெல்லாம் நம்மளுக்கு தெரியுது. சோ அந்த இறப்பு கூட ஒரு பயம் வந்து நம்மளுக்கு ஏற்படுத்தாது. ஆனா இதே வந்துட்டு யாரு ஆன்மீகத்துல இல்லாம, பகவானை பத்தி தெரிஞ்சுக்காம, பக்தியில இல்லாம இருக்காங்களோ அவங்களுக்கு சின்ன சின்ன விஷயங்கள் கூட ரொம்ப ஸ்ட்ரெஸ், பயம் இதெல்லாம் கொண்டு வந்து சேர்த்துரும் இல்லைங்களா. Those interested in silent worshipping of the Lord in solitary places may be eligible for liberation themselves. இப்ப தனிமையா தவத்துல ஈடுபடுறாங்க இல்லைங்களா, அது வந்துட்டு முக்தியை தரும், ஆனா அது வந்து அவ்வளவு உயர்ந்தது கிடையாது அப்படின்னு நம்ம இங்க பாக்குறோம். அப்போ ஒரு பக்தன் அப்படின்னும் போது அவங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, he always engage in preaching by glorifying the Lord. பிரகலாத் மகாராஜர் அதுதான் பண்ணாங்க இல்லைங்களா. அவங்கள சுத்தி எல்லாருமே டீமன்ஸ். இன்னொன்னு அவங்களுக்கு என்னன்னா, எல்லாரும் ஒரே மாதிரி பக்தி பண்ணா நமக்கு ஈஸி ஆயிரும்.
டீமன்ஸ்க்கு நடுவுல பக்தி அப்படின்னும் போது பிரகலாத் மகாராஜர், விபீஷ்ணர் இவங்க எல்லாம் வந்து ரொம்பவே என்ன சொல்றது உன்னதமான டிவோட்டிஸ் இல்லைங்களா? ஏன்னா சுத்தி உள்ளவங்க எல்லாரும் டீமன்ஸ், சென்ஸ் கிராட்டிபிகேஷன், அதுவும் அதர்ம வழியில் வேற பண்ணிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் மத்தியில பக்தி பண்றதுன்றது ரொம்ப ஒரு சிறந்த உன்னதமான விஷயம் இல்லைங்களா? அப்போ பிரகலாத் மகாராஜர் என்ன பண்ணாங்க, அவங்கள சுத்தி எல்லாரும் டீமன்ஸ், ஆனா அவங்களுக்கும் அந்த குழந்தைங்களுக்கு அந்த டீமன் குழந்தைங்களுக்கும் என்ன பண்ணாங்க, அவங்க பகவானோட குளோரிபிகேஷனை சொல்றாங்க. அவங்க வந்து அமைதியா சரி நம்ம பக்தி பண்ணி போனா போதும், இவங்களுக்கு எல்லாம் எதுக்கு சொல்லிட்டு அப்படி இல்லை, எல்லாரையும் அவங்க பக்தி மார்க்கத்துல கொண்டு வராங்க ப்ரீச் பண்ணி. ஆல்தோ பீயிங் சைலண்ட், observing austerity, penance, and learning the Vedic literature, undergoing ritualistic ceremonies, living in the solitary place, and performing japa and transcendental meditation are approved by means of liberation. இது எல்லாமே நமக்கு முக்தியை தரும். தவம், அப்புறம் வந்து யாகம், யஜ்ஞம் இதெல்லாம் பண்றது, சைலண்டா இருக்கிறது, அதாவது மனத்தை அமைதியா வச்சுக்கிறது இல்லைங்களா? வேதத்தில் உள்ள விஷயங்களை நம்ம நல்லபடியா ஃபாலோ பண்றது, இந்த மாதிரி ஜபம் பண்றது, மெடிடேஷன் பண்றது எல்லாமே லிபரேஷன் கொடுக்கும். ஆனால் நமக்கு ஒரு டிவோட்டி அவங்களுக்கு வந்து எப்படி இருப்பாங்க அப்படின்னா, பீயிங் ஃப்ரீட் ஃப்ரம் சச் ரெஸ்பெக்டிவ் ஆக்டிவிட்டிஸ் இஸ் ஏபிள் டு see the Lord face to face. ஆனா இவங்களால பகவானை நேருக்கு நேர் பார்க்க முடியுமா அப்படின்னா, இப்பயும் இவங்க லிபரேஷன்றதும் ஒரு பகவானை சார்ந்து எதை எதிர்பார்த்து இருக்கிற ஒரு விஷயம் தான் இல்லைங்களா? ஆனா டிவோட்டிஸ் என்ன பண்ணுவாங்க, நல்ல பக்தர் பகவானுக்கும் பக்தர்களுக்கும் சேவை பண்ணி அதுல பகவான் ப்ளீஸ் ஆகி பகவானே நேருக்கு நேர் அவங்களால பார்க்கவும் புரிஞ்சுக்கவும் முடியும். அதை நம்ம இங்க பாக்குறோம். அப்புறம் இந்த காஸ்மிக் மேனிஃபெஸ்டேஷன் அது வந்து நிலை இல்லாதது இல்லைங்களா, உண்மை இல்லை. The Lord is the cause of everything. பகவான் தான் எல்லாத்தையும் உருவாக்கியிருக்காங்க. He is the cause of this creation. இது எல்லாத்தையும் உருவாக்குனது பகவான். One should therefore always engage in devotional service. பகவானுக்கு பக்தி செய்ய வேணான்றதுக்கு ஒரு ரீசன் கூட நம்மளுக்கு கிடைக்காது. தேடி தேடி பார்த்தா கூட நம்ம எதுக்கு கிருஷ்ண பக்தியில இருக்கணும் அப்படின்னு நம்ம நினைச்சு ஏதாவது ரீசன் தேடலாமான்னு பார்த்தா ஒண்ணு கூட கிடைக்காது. ஏன்னா அப்படிப்பட்ட உயர்ந்த பகவான் இல்லைங்களா? அவங்களை பக்தி செய்யறதுக்கு தான் நமக்கு நிறைய காரணங்களே கிடைக்கும். அப்படின் போது நம்ம என்ன பண்ணணும், one should therefore always engage in devotional service by offering respectful obeisance. பகவானுக்கு நம்மளோட மரியாதைகளை செலுத்தி பிரேயர்ஸ் எல்லாம் சொல்லி அவங்களை வழிபாடு பண்ணி, அவங்களுக்கு கோயிலுக்கு எல்லாம் போயிட்டு அவங்கள வந்து வழிபாடு பண்ணி எப்பயும் பகவான மனசுலயே நிலைச்சுக்கிட்டே இருக்கணும். ஆல்வேஸ் ஹியரிங், நிறைய கேட்டுக்கிட்டே இருக்கணும். பகவான லீலைகள், குணங்கள், நாமங்கள், ரூபங்கள் இதெல்லாம் நினைச்சுக்கிட்டே இருக்கணும். இந்த மாதிரிலாம் நம்ம செய்யும் போது without these 6 kinds of activities, இந்த 6 விஷயங்களும் செஞ்சோம் அப்படின்னா நமக்கு டிவோஷனல் சர்வீஸ் கண்டிப்பா நம்ம நல்லபடியா பண்ணுவோம். இதுல எதுவும் செய்யாம இருந்தோம்னா நம்மளால பெர்ஃபெக்டான டிவோஷனல் சர்வீஸ்ல இல்ல அப்படின்றது அர்த்தமா நம்ம இங்க பாக்குறோம். without these 6 kind of activities one cannot attain to devotional service. அப்ப இதுதான் நம்ம ரொம்ப கவனமா பார்க்க வேண்டியது. பகவானுக்கு நம்ம மரியாதைகளை செலுத்தி பிரேயர்ஸ் எல்லாம் ஆஃபர் பண்ணி பகவானை வழிபடணும். கோயில்ல போயிட்டு கைங்கரியங்கள்லாம் பண்றது, வழிபாடு பண்றது, எப்பயும் பகவானோட ரூபத்தை மனசுல நினைச்சுக்கிட்டே இருக்கிறது. ரூபம், நாமம், குணம், லீலைகள், அதுக்கப்புறம் நிறைய பகவானை பத்தின நாமம், குணம், லீலைகள், இதை வந்து நம்ம ரூபத்தோட வடிவழகு இதெல்லாம் நம்ம கேட்டுக்கிட்டே இருக்கணும். எப்படி இருக்கிறது தான் டிவோஷனல் சர்வீஸ். பிரகலாத் மகாராஜ் thus offered his prayers to the supreme lord. இந்த மாதிரிலாம் பிரேயர்ஸ் இதான் நம்ம சம்மரியா தான் பார்த்திருக்கோம் இன்னைக்கு. இது எல்லாத்தையும் பகவானுக்கு அவங்க நல்லபடியா ஆஃபர் பண்ணாங்க. பெக்கிங் ஹிஸ் mercy at every step. ஒரு பிரேயர்ஸ்லயும் பகவானோட அனுகிரகம் அவங்க கேட்டிருக்காங்க அப்படின்னு பார்க்கணும். லார்ட் நரசிம்மதேவ் வாஸ் pacified by பிரகலாத் மகாராஜ் பிரேயர்ஸ். பகவான் நரசிம்மதேவர் என்ன பண்ணாங்க, ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அப்புறம் wanted to give him benediction by which Prahlad could procure all kind of material facilities. ஏன்னா அவங்க இப்ப வந்து மகாராஜரா இருக்க போறாங்க இல்லைங்களா அவங்க அப்பாவோட இடத்துல. அப்ப எல்லா நன்மைகளும் இந்த ஜட உலகத்துல அவங்களுக்கு எல்லா விதமான நன்மைகளும் அவங்க சேர்த்தே கொடுக்குறாங்க. துருவ மகாராஜருக்கு அப்படிதான் இல்லைங்களா, எல்லா அப்ளன்சஸையும் தான் கொடுக்குறாங்க. அதே சமயத்துல பிரகலாத் மகாராஜ் however was not misled by material facilities. அதுதாங்க எவ்வளவு இந்த ஜட உலகத்துல நமக்கு சுகபோகங்களோட நம்ம இருந்தாலும் அது தவறா நம்ம வழியில யூஸ் பண்ணாம பகவான் மேல பக்தியோட நம்ம அதை சரிவர நல்லபடியா இருக்கும்போது அது நமக்கு பெர்ஃபெக்ஷனை கொடுக்கும். rather he wanted to remain always. இந்த நிலைப்பாட்டுல எவ்வளவு பகவான் வந்து எல்லா கைண்ட் ஆஃப் ஆப்புலன்சஸும் கொடுத்துட்டாங்க. ஆனாலும் பிரகலாத் மகாராஜுக்கு என்ன விருப்பப்பட்டாங்க, he wanted to remain always a servant of the Lord. இதுதான் வந்து அல்டிமேட் கோல். எப்பயுமே பக்தர்களுக்கு சேவை செய்யும் அந்த பாக்கியம் கிடைக்கணும் அப்படின்றத நம்ம பாக்குறோம். இதுதான் வந்து பிரகலாத் மகாராஜ் சொல்லி பிரேயர்ஸ் முடிக்கிறாங்கன்றத நம்ம பாக்குறோம். இது வரைக்கும் நம்ம பிரேயர்ஸ் மட்டும்தான் அது சம்மரி மட்டும் பார்த்திருக்கோம். அடுத்த வாரம் நம்ம பிரேயர்ஸ் பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா. வாஞ்சா கல்பத்ருபஸ்ய கிருபா சிந்து பைவச்ச பதிதானாம் பாவனேபஷ்ய நம நம அனந்த கோடி வசந்த ஸ்ரீ ஸ்ரீல பிரபாத் கி ஜெய். ஹரே கிருஷ்ணா.
ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதா.